ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் ஆயிடுச்சு. சோ மறுபடியும் ஸ்டார்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நிறைய பிளான் வச்சிருக்கேன். சோ இன்னைக்கு வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் என்ன சாப்டர்? 11th சாப்டர். உன்னத தொண்டின் பல்வேறு கோணங்கள். இதுல வந்து ஸ்மால் ஆஸ்பெக்ட்ஸா படிக்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து 2-3 திங்ஸ் பிளான் இருக்கு. ஒண்ணு வந்து நான் மண்டே பாடின சேத்தோ தர்ப்பண ரிப்பீட் பண்ணோம்னா பண்ணலாம். இல்ல கதை நான் ஸ்டார்ட் பண்ணவா, நான் கதையில ஸ்டார்ட் பண்ணவா, இல்ல ஸ்லோகத்துல ஸ்டார்ட் பண்ணவா, சேத்தோ தர்ப்பண வாச்சனம்ல கதையில ஸ்டார்ட் பண்ணுங்க. கதையில மத்தது கிளாஸ் முழுக்க கதையாவே இருக்கட்டும். ஃபுல்லாவே கதையா? ஓகே, இனிமே நான் டிசைட் பண்ணிட்டேன். டெய்லி ஒரு கதை சொல்லலாம் எவ்ரி டைம் கிளாஸ்ல. ஏன்னா என்னோட மெயின் எல்லாம் ஆயிடுச்சு இல்லையா? சோ அதனால டெய்லினா டெய்லியில எப்பெல்லாம் என்னோட கிளாஸ் எடுக்கணும்னோ அப்பெல்லாம் ஒரு கதை சொல்றேன். ஆனா கதையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து பிரியா சொல்லிப்பேன். ஓகே, சோ எனக்கு வந்து 2-3 எனக்கு 5 ஃபர்ஸ்ட் அதை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கேள்வி கேட்கலன்னா எனக்கு தலை வச்சிடும். சோ அதனால 5 பிரைமரி ரசா, மெயின் ரசா எது? சாந்தரசா, சாந்தரசா, சக்கியரசா, மாதுரிய ரசா பெஸ்ட். வெரி நைஸ். ஓகே, எல்லா ரசமே பெஸ்ட் தான். பட் ஆஃப் கோர்ஸ் மாதுரியா இஸ் ஹையஸ்ட். அதுல இருக்கிறவங்களை எடுத்தீங்கன்னா இப்ப வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து போயிட்டு உனக்கு ஏதாவது உன் ரசத்துல குறைச்சல் இருக்காடா? நோனும் எனக்கு ஃபுல் சந்தோஷம் அப்படின்வாங்க. ஏன்னா அந்தந்த ரசம் வந்து அவங்கவுங்களுக்கு வேண்டியப்பட்ட ரசம். அது ஞாபகம் வச்சுக்கோங்க எப்பவுமே. எனக்கு என்ன வேணுமோ, இப்ப வந்து இங்க ஒருத்தங்க வந்து ஒருத்தருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்ப குலாப் ஜாமுன் வச்சுக்கோங்களேன். இப்போ இங்க இருக்காரு நம்ம பத்மா மாதாஜி இல்லையா? பத்மா மாதாஜி, உங்களுக்கு குலாப் ஜாமுன் பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். இப்ப பத்மா மாதாஜி குலாப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும். 2 குலாப் ஜாமுன் கொடுத்தா சாப்பிடுவீங்க இல்லையா? No, I can't. I eat only one gulab jamun. Only one. Okay. இப்போ யாராவது ஒண்ணுக்கு மேல சாப்பிடுறதுல உங்க குரூப்ல இருக்கீங்களா? நாங்கலாம் இருப்போம் மாதாஜி. ஆனா நான் சாப்பிட கூடாது. சாப்பிட கூடாதுன்னா இல்ல, அது அடுத்து சாப்பிட முடியும். கெபாசிட்டி தான் வேணும். சாப்பிட முடியும். சாப்பிடுறேன். சரி, நெக்ஸ்ட் மைசூர் பாக். யாருக்கு மைசூர் பாக் பிடிக்கும்? மாதாஜி நீங்களே இருக்கீங்களே, 2க்கு மேலயே சாப்பிடுவீங்களே நீங்க. ஓகே, அதுக்கு நான் வரேன். பட் மைசூர் பாக் அதுவும் பிடிக்கும். சோ இதுக்கு நான் கேட்டேன்னா ஆக்சுவலா எனக்கு வந்து மைசூர் பாக் பிடிக்காது. குலாப் ஜாமுனும் பிடிக்காது. சோ நீங்க சொன்ன 2க்கு மேல எது எடுப்பேன்? பாதாம் அல்வா எடுப்பேன். கரெக்டா நீங்க சொன்னீங்க. எதுக்கு சொன்னேன்னா ஒவ்வொன்னும் பிடிக்கும். அதுக்கு தான் சொல்ல வந்தேன். இந்த குரூப்லயே இப்போ நீங்க என்ன சொல்வீங்க? குலாப் ஜாமுன் தான் பெஸ்ட் ஸ்வீட்னு சொல்வீங்க. ஓகே, நான் வந்து வேற சொல்றேன். நான் என்ன சொல்றேன், எனக்கு வந்து பிரேமா மாதாஜி சொல்லுவாங்க ஸ்வீட்டே பெஸ்ட் தான், அது என்ன இருந்தாலும் ஓகே அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா ஸ்வீட்னா பாதாம் அல்வா உண்டிதான் ஸ்வீட், மத்ததெல்லாம் ஸ்வீட் அப்படின்னு. நான் எதுக்கு சொல்றேன்னா இப்போ எனக்கு வந்து ஸ்வீட்டே வச்சிங்கன்னா எனக்கு பாதாம் அல்வா கொடுத்தாதான் எனக்கு வந்து ஸ்வீட் சாப்பிட்ட சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். இருக்கிறதுலே பெஸ்ட் ஸ்வீட் நேத்து எல்லாரும் வந்து பெங்கால் ஸ்வீட் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த ஒயிட் ஸ்வீட், ரசமலாய் கூட இல்ல மாதாஜி, அது பேர் எனக்கு தெரியாது. 2க்கு நடுவுல பால்கோவா எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அது ஒரு பெங்காலி ஸ்வீட். ஓகே, இது வேணும். அதெல்லாம் கொடுத்து இது கூட சாப்பிட மாட்டியா அப்படின்னா 3 எடுத்து வாயில போட்டுப்பேன். மாதாஜி சுகர் பேஷண்ட் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க இந்த நேரத்துல இத போய் சொன்னா உங்க கதையை கூட கேட்க முடியாது. நாங்க ஸ்வீட் சாப்பிட போயிடுவோம். இல்ல நீங்க அத பத்தி ஒரே பண்ணிக்காதீங்க. நான் கதைக்கு வந்தா வச்சுக்கோங்க, அப்படியே ஓடி வந்துருவீங்க. பட் எதுக்கு நான் கேட்டேன்னா ஒருத்தருக்கு ஒரு ரசம் இருக்கிற மாதிரி இது தெரிஞ்சாதான் உங்களுக்கு கதை உங்களுக்கு புரியும். அதுதான் லிங்க் கொடுக்குறேன். அவங்க இனிமையானது இந்த கதை மாதாஜி. அந்த பாவம் வந்து இருக்கு. இனிமையானது. நம்ம எல்லாம் சாப்பிடும்போது பிரபுஜிக்கு ஸ்வீட் கொடுக்க வேண்டாம். கொடுக்க மாட்டேன். கதை சொன்னா போதும், ஸ்வீட் வேணாம் எனக்கு. கதை சொல்ல போறேன் பிரபு. பட் அர்ஜுனருக்கு வந்து வாத்சல்ய ரசம் சூட்டே ஆகாது, மாதுரிய ரசம் அதோட சூட் ஆகாது. ரைட், ஒருத்தருக்கு வந்து ஒண்ணுதான். மாதாஜி அவர் சேஃபா இருக்காரு. சாங்கிய ரசம் ஓகே, நோ ப்ராப்ளம். அனுமான் வந்து சாக்கிய ரசம் பண்ணலான்னு ராமர் வந்து அவர் மேல கை போட்டாராம். அவர் வந்து அவருக்கு மூச்சு காத்து பேச்சு எதுவுமே வரல, அப்படியே நின்றுட்டாரு அவர். எதுக்குடா? அவருக்கு வந்து அந்த தாசிய ரசதான் சூட் ஆகும். ஓகேயா? சோ அதை விட பெட்டரா போலான்னு கிருஷ்ணர் நினைச்சா கூட அது சூட் ஆகாது. ஏன்னா அது நம்மளோட பர்செப்ஷன். ஆனா ரிசீவிங் அவங்களுக்கு அதுதான். அது ஏன்னா பேக்ரவுண்ட் கொடுக்குறேன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோரியில லிங்க் வரும், அந்த ஸ்டோரியோட கிளாஸ்க்கும் லிங்க் வரும்.
இப்போ ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கதைக்கு வரேன். அதுக்கு முன்னாடி நான் பிரேயர் சொல்றேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मया ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनीति नामिने. नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे. निर्विशेष शून्यवादी पांचातादशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण हरे हरे राम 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 हरे हरे हरे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் வந்து நம்ம அர்ஜுனரோட லவ் ஸ்டோரி கண்டினியூ பண்ண போறேன். லாஸ்ட் வீக் யாராவது மிஸ் பண்ணீங்களா இல்ல எல்லாருமே இருந்தீங்களா? இருக்கும், எல்லாரும் இருந்திருக்கும். எல்லாருமே மாதாஜி. ஓகே, ஹானஸ்ட் ஆன்சர். லவ் லெட்டர் யாராவது லைஃப்ல எழுதிருக்கீங்களா? இல்ல மாதாஜி. தேங்க்யூ வீரேந்திரன் பிரபு. நான் உங்களதான் நினைச்சிட்டு இருந்தேன். இங்கிலீஷ்ல சித்தார்த் பிரபு ஞாபகம் வருது எனக்கு. ஞாபகம் இருக்கா மோகன்தாஸ் பிரபு? யூத் கிளாஸ்ல இருந்திருப்பீங்க நீங்க. Yes, yes. So okay. So Balaji Prabhu also has raised his hand. Oh, very sweet. I didn't notice. Okay, Balaji Prabhu, I didn't hear. Okay, Balaji Prabhu, love letter எழுதின வீரேந்திரன் பிரபு உங்களுக்கு next chance. Balaji Prabhu chance first. Okay, Balaji Prabhu எழுதுறீங்க? எழுதல. எனக்கு வந்து லவ் லெட்டர் எப்படி எழுதணும்னு சொல்லுங்க. அவர் இன்னும் எழுதிருக்க மாட்டார். எப்படி எழுதினீங்கன்னு? ஏன்னா அது ரொம்ப முக்கியமான கண்டென்ட். கேக்கல பிரபு. அவர் எழுதலையா மாதாஜி, அதனால சாய்ஸ்ல விட்டு சொல்றாரு. வீரேந்திரன் பிரபு வீரமா வாயை திறந்து சொல்லுங்க, எப்படி எழுதணும், கண்டென்ட் எப்படி இருக்கும். மாதாஜி எப்படின்னாக்கா அவங்க மேல இருக்கிற அஃபெக்ஷன், அவங்களோட கேரக்டர் பிஹேவியர் வச்சு நான் எழுதல மாதாஜி. இன்னைக்கு அவங்க என் வைஃப் ஆக்குறாங்க ஆக்சுவலி. கரெக்ட். சோ நீங்க அதெல்லாம் நீங்க ஜெனரல் நாலேஜ் நீங்க எல்லாருக்கும் எழுத சொல்லி கொடுக்குறீங்களா? நீங்க சொல்லி கொடுக்கவே வேணாம். இங்க இருக்கிறவங்க எல்லாம் சூப்பர் எக்ஸ்பர்ட்ஸ், வெளில வரதுக்கு தைரியம் இல்லாதவங்க. அதனாலதான் உங்களை வந்து நீங்க என்ன எழுதினீங்கன்னு சொல்லுங்க. கண்டென்ட் வேணாம். அந்த என்ன சொல்றீங்க, பாடி ஸ்ட்ரக்சர் என்ன போடுவீங்க, சோ அண்ட் சோ கண்டென்ட் அந்த மாதிரி சொல்லுங்க. அவங்க வீட்டுல ப்ராப்ளம் ஆயிட்டு போகுது மாதாஜி. இல்ல ப்ராப்ளம் ஆகாது. ஆக்சுவலி இட் இஸ் மை வைஃப். இட் இஸ் மை வைஃப் அட் பிரசன்ட். So I don't want the content, but just tell the structure. உங்களுக்கு புரியுதுல எப்படி என்ன ஃபர்ஸ்ட் எழுதுற லெட்டர் எப்படி இருக்கும்? மாதாஜி அவங்க கேரக்டர் பேஸ் பண்ணி நான் எழுதுன ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி உங்களோட கேரக்டர் இவ்வளவு நல்லா இருக்கு, நீங்க எனக்கு வைஃபா வந்தாக்கா நான் ரொம்ப சந்தோஷமா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான். தேங்க்யூ பிரபு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சோ இது வந்து ப்ளீஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவர் சொல்ற பாயிண்ட் வெரி இம்பார்ட்டன்ட். அவர் என்ன சொல்றாரு, நான் சோ அண்ட் சோ எங்களுக்கு உன்னை பிடிச்சிருக்கோம், நீங்க எனக்கு ரிலேஷன்ஷிப், ரைட்? வைஃப்னா ஐ வாண்ட் யூ இன் ரிலேஷன்ஷிப். சோ ஃபர்ஸ்ட் வந்து அவரை பத்தி சொன்னாரு, கரெக்ட்? சோ கோயிங் பேக், கொஞ்சம் பேக்ல போனா பகவத்கீதால என்ன சொல்றாரு, 9th சாப்டர்ல அவரை பத்தி சொல்றாரு. 9th சாப்டர் பகவத்கீதாவோட ஹெட்டிங் என்ன? ராஜவித்யா மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். என்ன சொல்றாரு,
நான் என்னன்றத அவர் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதேதான் கிருஷ்ணரும் நான் என்னன்றதா ஸ்டார்ட் பண்ணாரு. 7th இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பட் 9th வந்து மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் ரைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 10th சாப்டர்ல கிளீனா வந்து அவரை பத்தி சொல்றாரு. சாப்டர்ல ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்றது கரெக்ட். சோ எதுக்கு நான் சொன்னேன்னா, பகவத்கீதா வந்து மார்னிங் கிளாஸ்ல பாகவதம் கிளாஸ்ல கூட சொன்னேன். இது யார் எழுதினாரு? கிருஷ்ணர். யாருக்கு? நமக்கு. இப்போ வீரேந்திரன் பிரபு வைஃப் வந்து என்ன சொல்லுவாங்க, வீரேந்திரன் பிரபு எனக்கு எழுதினாரு அப்படின்னு நமக்கு எல்லாம் எழுதினாரு இல்ல அவர் இண்டிவிஜுவலா தான் சொல்வாரு. அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் பகவத்கீதா யாருக்கு எழுதினாருன்னா எனக்கு எழுதினார் கிருஷ்ணர். அந்த ஸ்டாண்டா இருக்கும். இப்போ பகவத்கீதா வந்து கேட்டது யார் வேணா இருக்கலாம், ஆனா அர்ஜுனர் என்ன சொல்வாரு? அர்ஜுனர் எனக்கு சொன்னாரு ரைட். அண்ட் நம்ம இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நம்மளுக்கு சொல்றாரு அர்ஜுனர் மூலமா. அப்ப நம்மளுக்கு நம்ம ஏன் சேர்ந்துக்கணும்? ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே ஒரு கம்பெனி வேணும். இது சாது சங்கா இல்ல, இது கில்டு சங்கா. நான் தப்பு பண்ணனா நீயும் தப்பு பண்றியா, சந்தோஷம், நம்ம 2 பேரும் ஜாயிண்டா பண்ணோம் அப்படின்னு கரெக்டா. சோ இதுல வந்து நம்மளுக்கு ஒண்டிதான் எழுதினார்ன்ற மூடு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நான் சொல்றது இன்னும் புரியும். ஓகே, நான் என்டரிங் த ஸ்டோரி. இப்போ வந்து யாராவது ஓடி போற பிளான் போட்டாங்கன்னா ஆக்சுவலா இப்போ ஹார்ஸ் போயிடுங்க. ஓகே, ஏன் ட்ரெயின், நம்ம எல்லாம் ட்ரெயின்ல பாத்துருப்பீங்களா? ஏதாவது ஒரு லவ் ஸ்டோரி மூவி பாத்துருப்பீங்களே, ட்ரெயின்ல ஓடி போய் பொண்ணு வருவாங்களே, அந்த கான்செப்ட் எல்லாம் ஏதாவது ஒரு மூவி பேர் சொல்லுங்க. இல்லையா? எந்த மூவிலயுமே பையன் ஓடி அந்த பொண்ணு பின்னாடி ஓடி போய் பிடிக்கிற மாதிரி சீனே இல்லையா? ரொம்ப நல்லா இருக்கும். அதுல வந்து ட்ரெயின்ல ஓடி போய் ஏறுவாங்களா பிரபு? டிடிஎல்ஜே ரொம்ப சிறப்பா தில்வாலே துல்ஹானியா லே ஜாயேங்கா. ஓகே, டிடிஎச்எல் பா. ஓகே, சோ அவங்க வந்து கை கொடுப்பாங்க கரெக்ட்டா? எஸ் ஆர் நோவா? எஸ் மேடம், எஸ் மாதாஜி. சோ இது ஒண்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ we are going back to the story, main story. இப்போ என்ன ஆச்சு? அர்ஜுனர் வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு, ஓகே, ஆனா நான் வந்து சுபத்ராமயி, அதாவது சுபத்ராக்கு வந்து என் மேல விருப்பம் இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு. சோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எப்படினாலும் நீ சத்ரியாதா, நீ அவளை கூட்டிட்டு போலாம், அது தர்மப்படி கரெக்ட் தான் அப்படின்னு. அர்ஜுனா சொல்றாரு, ஆனா எனக்கு அவன் மேல அவ்வளோ பிரியம், அதனால நம்ம ஆசைப்படுறவங்களுக்கு பெஸ்ட் லைஃப் கிடைக்கணும் இல்லையா. சோ அதுதான் என்னோட இன்டென்ஷன் அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, கரெக்ட், துரியோதனை விட நீ பெட்டர் பர்சன் இல்லையா, அதனால அந்த கான்பிடன்ஸ் உனக்கு இருக்கு இல்லையா அப்படின்னு. அவர் சிரிச்சுட்டு அர்ஜுனர் நேரா என்ன சொல்றாரு, நான் வந்து யுதிஷ்டர் கிட்ட சொல்றேன் அப்படின்னு. ஏன் யுதிஷ்டர் கிட்ட சொல்றாருன்னா, இவர் வந்து தூக்கிட்டு வரதோட இந்த ஸ்டோரி முடியாது. ஏன்னா வார் வந்தா அதை ஃபைட் பண்றதுக்கு யுதிஷ்டர் ரெடியா இருக்கும். அதனால அவர் யுதிஷ்டர் கால் பண்ணி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்ட உடனே யுதிஷ்டர் சொல்றாரு, கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ நீ கேளு அப்படின்னு. அப்புறம் அர்ஜுனர் வந்து ஒரு கேள்வி சொல்றாரு அந்த மாதிரி, ஆனா ஒரு விஷயம், அந்த பெண்ணுக்கு பிடிச்சாதான் நான் கூட்டிட்டு வரேன். யுதிஷ்டருக்கு சிரிப்பு வந்துட்டு, கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ கேளு அப்படின்னு. இப்போ 2 விஷயம், கிருஷ்ணருக்கு சுபத்ரா பிடிக்கும்ன்றது கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு. கிருஷ்ணர் சொல்றாருன்னா சுபத்ராக்கு வந்து சுபத்ராக்கும் அர்ஜுனரை பிடிக்குதுன்றது யுதிஷ்டருக்கும் புரிஞ்சிச்சு. ஆனா இங்க புரியாம இருக்கிற ஒரே ஒரு கேரக்டர் வந்து அர்ஜுனர் தான். இது ஏன்னா நம்ம நினைக்கலாம், என்னடா 2 பேருக்கும் புரிஞ்சிச்சு, இவ்வளோ மக்கு பிளாஸ்திரி அர்ஜுனாரனா இல்ல. இதுதான் வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு காதலியும் ரொம்ப சின்சியர் காதல். என்னன்னா அவர் எண்ணத்துல கூட அந்த தாட்டே வரல. அதாவது அவளுக்கு பிடிக்கலன்னா இவங்க கிருஷ்ணர் ஒத்துப்பாரான்ற தாட் கூட அவருக்கு வரல. ஏன்னா அவர் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் அவருக்கு வந்து கிருஷ்ணர் மேலதான். கிருஷ்ணர் சொல்லிட்டாரு நம்ம கேட்கணும், ஆனா ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த தாட்லயே அவர் இருக்காரு ரைட். சோ அதனால இன்னும் எக்ஸ்டெண்டடா சுபத்ரா வந்து கிருஷ்ணரோட தங்கை, அவர் நம்மளை பத்தி நினைக்கிறச்சே சுபத்ரா பத்தி நினைப்பாரு, இந்த லெவலுக்கே அவர் திங்கிங் போல. ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்லுவாங்க, விவசாய ஆத்மிகா புத்தி, சிங்கிள் போக்கஸ்ட், வெறும் கிருஷ்ணர் அவன் லவ், இந்த 2 தான் அவர் எக்ஸாக்ட்லி அந்த ஸ்டேட் போயிட்டாரு. இப்ப வந்து அவர் வந்து மறுபடியும் வந்து பிராமணரா அங்க போய் உட்கார்றாங்க. இந்த தடவை என்ன, சுபத்ராக்கு ரொம்ப கிளியரா புரிஞ்சிச்சு, அர்ஜுனர் தான் இந்த பிராமணரா இருக்கும். ஏன்னா அவ சொல்லிட்டா, என்னோட மனசு வந்து அலைப்பாட சான்ஸே இல்ல ஒருத்தர் தவிர, அர்ஜுனரா இருந்தாதா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓ மை காட், அப்பனா இது அர்ஜுனரா தான் இருக்கணும். ஏன்னா நான் இவ்வளவு டிஸ்டர்ப் ஆறேன்னா, அதுவும் எனக்கு பிக்ஸ் பண்ண அப்புறமும் நான் டிஸ்டர்ப் ஆனேன்னா அது அர்ஜுனரா தான் இருக்கணும் அப்படின்னு. இப்போ வந்து அவ பாக்குற விதமே வேற. அப்போ கிருஷ்ணர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ வந்து அர்ஜுனரை பாரு, அர்ஜுனர் உன்னை பாப்பாரு, ஆனா நீங்க 2 பேர் பாக்குறத வந்து பலராம் பார்க்காம பாத்துக்கோங்க அப்படின்னு. பலராமும் இருப்பாரு, பாத்துக்கோங்கன்னு சொல்ல அவரு, பலராமும் அங்க இருப்பாரு ரைட். ரொம்ப நேரம் இல்லைன்னா கூட அந்த ஒரு க்ஷணம்லயே பலராமும் கிருஷ்ணரே தான், பட்
யோக மாயால கவர் பண்ணாலும் இவங்க 2 பேரும் பேக்கு மாதிரி பார்த்தாங்கன்னா நம்மளுக்கே தெரியும் இல்லையா? நம்ம ரோட்ல போறச்சே கூட 2 லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க நினைப்பாங்க அவங்களுக்கு தெரியவே தெரியாது, ஆனா மொத்த உலகமே அவங்க தான் பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டா இல்லையா? சரிதான் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புஷ்பா மாதாஜி உலகமே தெரியாது மாதாஜி. உலகமே தெரியாது, ஆனா இவங்க அப்படி இருக்க முடியாது. இவங்க வந்து ஃபுல் கேரோட தான் போகணும் அர்ஜுனர். சோ இவர் போய் பாக்கறச்சே வந்து ஆஸ் யூஷுவல் அர்ஜுனர் ஒரு சைட் கண்ல தான் அவர் பாக்குறாரு. அவங்க சுபத்ரா அவங்களும் ரொம்ப ஸ்டிஃபா இருக்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சைட்ல சிரிப்பு, ஒரு சைட்ல பயம், ஒரு சைட்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் நினைச்சு பாருங்க, அர்ஜுனரும் எந்த விதத்தையும் குறைச்சல் இல்லை, ரைட்? அவரோட அழகு, அவரோட கண்ணு, அவரோட உடம்பு. ஏன்னா இந்திரரோட பையன் இருக்கிறதுலயே வந்து அர்ஜுனரையே வந்து ரொம்ப எப்படி சொல்லலாம், அவரும் ஒரு ஹீரோ, ரைட்? அவரையும் வந்து மன்மதன் சொல்றவங்கதான், அவரையும் வந்து நம்ம கூப்பிட், ரைட்? மன்மதன் தானே கூப்பிடா அப்படின்னு சொல்லிதான் அர்ஜுனரையும் சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லாருமே அர்ஜுனரை பார்த்தா மயங்கி விழுந்துருவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அழகு அர்ஜுனருக்கு. சோ இப்ப வந்து சுபத்ரா அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு சிரிப்பு வந்துட்டே இருக்கு, ஆனாலும் அவங்க ரொம்ப இதுவா இருக்காங்க. அப்பந்தான் அர்ஜுனர் பார்த்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்காரு. சுபத்ராக்கு வந்து இது தெரியாது, அர்ஜுனர் வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்றாருன்றது வந்து தெரியவே தெரியாது. சோ அப்போ அது வரைக்கும் பல்ராம் இருக்காரு. அதுக்கப்புறம் பல்ராமுக்கு நிறைய வேலைனால பல்ராம் தாஹு கிளம்பி போயிட்டாரு. சோ அந்த டைம் தான் அர்ஜுனர் வந்து இப்படி பார்த்த உடனே அவங்க இப்படி என்றாங்க. அப்பந்தான் அவருக்கு புரியுது இவங்களுக்கும் இந்த ஃபுல் கதை வந்து ஏதோ அர்ஜுனர் கிருஷ்ணர் தான் பேக்ரவுண்ட்ல ஒர்க் ஆகிற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. ஃபோர் கிரவுண்ட்ல இவங்களுக்கும் இந்த இன்ட்ரெஸ்ட் இப்ப கூட தெரியாது, அவங்க அண்ணாக்கு இவங்களுக்கு நடந்த கான்வர்சேஷன். பட் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றதே அந்த மூமெண்ட் தான் அர்ஜுனருக்கு தெரியுது. அவரால் அந்த மூமெண்ட்டே அவர் நேரா போயிட்டு நெக்ஸ்ட் வந்து அன்னைக்குதான் லாஸ்ட் டே அந்த இது சொன்னேன் இல்லையா, அதாவது அவர் அந்த 1 இயர் சன்னியாசி கோலத்திலேயே இருக்கணும்னு. அதோட லாஸ்ட் டே இன்ஃபேக்ட் கொஞ்ச நாள் முன்னாடி முடிஞ்சிச்சு, பட் அவர் சன்னியாசி கோலத்திலேயே தான் இருக்காரு. இப்போ வந்து என்ன நெக்ஸ்ட் ஆகும்? எப்பவுமே உங்களுக்கே தெரியும், இருக்கிறதுலயே வந்து ஆர்டினரியா ட்ரெஸ் பண்றவங்க, சிம்பிள் டவுன் டு எர்த் கூட ஒரு பொண்ணு இருந்தா சேம் வயசு பையன் இருந்தா ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் எல்லாம் மாறும். இப்ப அர்ஜுனுக்கும் அதே டெம்டேஷன் தானே. ஐயோ நம்ம சன்னியாசி நினைச்சே இவங்க வந்து அர்ஜுனர்னு தெரிஞ்சிச்சு இவங்களுக்கு, ஆனா நம்மளோட ஒரிஜினல் செட்டப் இப்படி இல்ல, இந்த தாடி கீடியெல்லாம் நம்ம என்னதான் இருந்தாலும் அவர் கொஞ்சமா நினைச்சிருப்பாரு, நானும் கொஞ்சம் அழகா தானே இருக்கேன், இந்த தாடியெல்லாம் பார்த்து என்னோட இமேஜ் எதுக்கு டார்னிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் பிராமண வேஷத்துலதான் மாதாஜி இருக்காரு. பிராமணர் வேஷத்துக்கும் ஒரு சத்திரியா வேஷத்துக்கும் என்ன சொல்றது நிறைய டிஃபரன்ஸ் இருக்குல்ல மாதாஜி. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பர்சனாலிட்டி வைஸ் நினைச்சு பாருங்க, சுபத்ரா வந்து பிராமணரா இருந்தா பிராமணர் பிடிக்கலாம், சத்ரியா இருந்தாலும் பிராமணரை பிடிக்கலாம். பட் அர்ஜுனரை வந்து ஒரு சத்ரியாவை தான் அவர் இமேஜின் பண்ணிருப்பான், ஒரு பிராமணர், ரைட்? சோ இப்ப வந்து நம்ம கூட எடுத்துக்கோங்க, நீங்க என்னதான் ஒண்ணு கிரேட்டா இருந்தா கூட, இப்போ மோடியே எடுத்துக்கோங்க, மோடி வந்து ஒரு டிஷர்ட் போட்டுட்டு ஒரு நைட் பேண்ட்ல வீட்டுல இருக்கிறது அம்மாக்கு பிடிக்குமா, இல்ல மோடி வந்து சூட் எல்லாம் போட்டுட்டு ஆபீஸ்ல பிடிக்குமா? Office work the Mathaji. எல்லாம் போட்டு ஆபீஸ்ல இருக்கிறது தான் நல்லா இருக்கும். நல்லா போட்டுக்கிட்டாங்க. ஆபீஸ்ல இருக்கிறதா பிடிக்கும் அம்மாக்கு? அம்மாவுக்கு வீட்டுல இருக்கதான் பிடிக்கும். அதேதான். சோ நம்ம வந்து இவர் அர்ஜுனர் வந்து சத்ரியாவோட கோலம் நினைக்கிறோம், பட் அதுதான் அவரோட நார்மல் கோலம். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? அர்ஜுனர் வந்து நம்ம நினைக்கிறோம் ஓ பிராமணனா சிம்பிளா இருக்காருன்னு, பட் சிம்பிள் இல்ல அவரு. அவர் வந்து என்ன, அவர் சத்ரியா, ரைட்? நீங்க கொஞ்சம் பிளாஷ்பேக் போங்க, ஸ்ரீமத் பாகவத்ல பீஷ்மர் வந்து இறக்கும் சமயத்துல கூட யாராவது நம்மள சாகர போறாங்க ஒருத்தங்கன்னா எப்படி போவோம்? நம்ம இருக்கிறதுலயே ஆர்டினரி ட்ரெஸ் எடுத்துட்டு போவோமா, இல்ல கடன்னு ஃபுல் ஜுவல்லரி ஃபுல் ட்ரெஸ்ல போவோமா? திங்க் பண்ணுங்க, ஆர்டினரி தானே. ஆனா என்ன சொல்றாரு கிருஷ்ணர், எல்லாரும் நல்ல ட்ரெஸ்ல வாங்க. சோ எல்லாருமே எந்த மாதிரி இருக்காங்க, அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, முடிசூர்க்கும் விழா ஃபங்க்ஷன் மாதிரி ரெடி ஆறாங்க. ஏன்னா அதுதான் பீஷ்மர் பார்க்க விரும்புறாரு. ஓகே, பீஷ்மரே அவங்களை அந்த கோலத்துல பார்க்கணும்னு ஆசைப்படுறச்சே, ஒரு பெண் சின்னப்பட்டுல இருந்து அவன் மனசுல இருக்கிற கோலம் என்னவா இருக்கும்? அர்ஜுனர் ஒரு பிராமணர் கோலம் இல்ல, சன்னியாசினா சன்னியாசி நான் மீன் பண்ணல, அந்த பிராமணர் கோலம் அவளுக்கு விருப்பம் இருக்காது. ஏன்னா அவ்வளவு ஒரு சத்ரியா இல்ல. சோ அவ்வளவு வந்து என்ன சொல்லுவோம், ஒரு சத்ரியா கோலத்துல தானே அர்ஜுனர். ஏன்னா அவர் குழந்தையில இருந்து வீரன் கோலத்துல சத்ரியா பாவத்துலதான் அவர் அர்ஜுனாவை பார்த்திருக்காரு. இதுவே அர்ஜுனா வந்து ஒரு பேண்ட் ஷர்ட் டிஷர்ட் போட்டுட்டு வந்தா கூட அவன் என்ன சொல்லுவா, சரி போ நீ போய் உன்னோட வில்லோட வா. ஏன்னா அதுதான் ஒரு மெயின் யூஎஸ்பியா இருக்கு, ரைட்? இப்போ வந்து ஆர்டினரியா ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தா செட் ஆகாது. அந்த பர்டிகுலர் வியூ தான் அவங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா அதுதான் அவங்களோட ரெகுலர் ட்ரெஸ். நம்மள மாதிரி எல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்த உடனே ஒரு ஷார்ட்ஸ் டிஷர்ட் எல்லாம் இல்ல, எப்பவுமே அவங்க அதே சத்ரியா கோலத்துலதான் இருப்பாங்க. சோ அவரும் வந்து ஃபுல் சத்ரியா ரூபத்துல இருக்காரு.
கிருஷ்ணர் வந்து கிட்ட ஒண்டி போய் சொல்லிடுறாரு. ஆப்வியஸ்லி கிருஷ்ணரோட தேர் தானே எடுக்கணும். சொல்லிட்டு கிருஷ்ணர் கிளியரா சொல்வாரு, உன்னோட போக்கஸ் வந்து மத்த விஷயம் மாதிரி இல்ல. யுதிஷ்டரும் சொல்வாரு, என்ன ஆனாலும் நீ வந்து குறி தப்ப மாட்ட, ஆனா பொண்ணு வந்து மிஸ்ஸே ஆகக்கூடாது, ரைட்? ஏன்னா இது வந்து ஒரு கமிட்மெண்ட், ஜாகிரதையா பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு அர்த்தம் வந்து யுதிஷ்டருக்கு வந்து சன்னா அர்ஜுனா மேல கான்பிடன்ஸ் போயிடுச்சா? ஏன்னா அர்ஜுனா பசுல் ஆவாருன்னு ஒரு டவுட்டா, இல்ல அர்ஜுனா வந்து ஒரு பெண்ணை எவ்வளோ 50 பேரை அவர் ஒரு டைம்லயே அவர் உங்களுக்கு தெரியும், மகா பாகவத். இது வந்து ஒரு பெரிய விஷயமா, ஒரு யுத்தம் மாதிரி ஒரு பொண்ணை தூக்கிட்டு வர்றது அவருக்கு பெரிய ஸ்ட்ராட்டஜி இல்ல. ஆனா என்னன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு வேல்யூ கொடுக்குறாங்க, ரைட்? சோ கிருஷ்ணரும் சொல்றாரு, நினைச்சு பாரு, இங்க இருக்கிற எல்லாருமே நாராயணி சேனை, இங்க இருக்கிற மொத்த டீமுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல், ரைட்? அர்ஜுனர் வந்து டெமிகாட், இந்திரரோட மகன். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே டெமிகாட்ஸ். இவர் காம்பீட் பண்றது வந்து ஆர்டினரி சிச்சுவேஷன்ல. கிருஷ்ணர் ருக்மிணியை தூக்கிட்டு வந்த அவ்வளவு சிம்பிள் இல்ல. அர்ஜுனர் வந்து சத்யபாமா. சோ என்ன சொல்றாரு கிருஷ்ணர்னா, கிளியரா சொல்லிட்டாரு, நீங்க ஓடணும், நீ ஆரம்பிச்ச உடனே போகணும்னு. இப்ப அவர் வேற ஃபுல் நீட் ட்ரெஸ்ஸிங்கா. அர்ஜுனர் வந்து நம்ம குருஷேத்திர வார்ல இருக்கிற போட்டோ கூட இல்ல, ஹீரோ போட்டோ, ரைட்? இன்னும் ஃபுல் பாலிஷ் பண்ணி, அப்பெல்லாம் ஃபேஷியல் இல்ல, பட் உங்களுக்கு தான் தெரியுமே, சந்தனம் எல்லாம் பூசி ஃப்ரெஷ் ஆயிட்டு ஃபுல் நீட் லுக்ல, ஃபுல் காஷியஸ்ல. பிளஸ் அவர் சத்ரியாவோட ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்காரு இல்லையா? ஏன்னா அவர் வந்து பிராமணா ஸ்டாண்ட்ல போய் கடத்த முடியாது, சத்ரியா ஸ்டாண்ட்ல தான் அவர் அந்த தர்மம் அவருக்கு. ஏன்னா அந்த பொண்ணை தூக்கிட்டு வரணும்னா அவர் சத்ரியா இருந்தாதான் அந்த பெண்மணியை தூக்க முடியும், கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோ ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கோ. சோ அதனால ஒரு ஃபுல் சத்ரியாவா அவர் அன்னைக்கு கம்ப்ளீட்டா ட்ரெஸ் அலங்காரம் எல்லாமே ஃபுல்லா ரெடி ஆறாரு. அந்த அலங்காரமோட ட்ரெஸ் காஸ்டியூம் எல்லாம் டொனேட்டட் கிஃப்டட் பை கிருஷ்ணா தான். ஓகே, கரெக்ட் தானே? எங்க போவாரு? ஆமா. சோ அதனால கிருஷ்ணர் பாத்துட்டு வந்த மாதிரி சொல்றீங்க மாதாஜி. லாஸ்ட் டே மாதாஜி, அந்த இதுக்கு அன்னைக்கு லாஸ்ட் டே இல்லையா? இல்ல லாஸ்ட் டே கொஞ்ச நாள் முன்னாடி ஆயிடுச்சு மாதாஜி. இவங்க ஒபிஷியலி எண்ட் பண்ண சொல்லிருக்காரு. லாஸ்ட் டே வர்த்தான்றதுக்கு தான் கிருஷ்ணர் அப்படியே யூட்டர்ன் அடிச்சு ஊருக்கு போயிட்டு இந்த சைடே வராத அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா அவர் வந்து அந்த பிராமணர் கோலத்துல கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காரு கிருஷ்ணர், ரைட்? இப்ப வந்து அவர் சத்ரியாவா போனாதான் அவரால வந்து எடுக்க முடியும். அன்லஸ் மோகன்தாஸ் பிரபு ஒருவேளை அர்ஜுனருக்கு ட்ரெஸ் எல்லாம் சப்ளை பண்ணாரோ எனக்கு தெரியாது மாதாஜி. நான் வந்து அர்ஜுனர் இருந்தா எனக்கு கேள்விப்பட்டேன். கிருஷ்ணர் இருக்காரு, அவரு பாத்துருப்பாரு. கிருஷ்ணர் எல்லாம் பாத்துருப்பாரு மாதாஜி. இல்ல எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணர் தானே. ஓகே, கிருஷ்ணரே தான். ஆமா மாதாஜி, கிருஷ்ணரும் பலராமனும் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் தானங்க. ஆமா, கிருஷ்ணரும் பலராமன் இல்ல அங்க, அவுட் ஆஃப் ஸ்டேஷன். இல்ல, பல்ராமர் இல்ல, கிருஷ்ணர் தான் எல்லாம் அவரோட சாரியட், கிருஷ்ணரோட சாரியட் தானே எடுக்கிறாரு. ஏன்னா கிளியர், நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஓடணும். நம்மளோட போலோ கேம் இருக்கு தெரியுமா? ஹார்ஸ்ல போயிட்டே இருக்கச்சே ரைட் பண்றச்சேயே அந்த பால் அடிப்பாங்க. போலோ தான் நினைக்கிறேன்ல அந்த கேம். போலோ கரெக்ட். சோ அந்த கேம் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க இருந்துதான் ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து நிஜமா சரித்திரத்துல இல்ல, இது நான் நினைச்சேன், சாரி, அதனால அதை எக்ஸ்கியூஸ் பண்ணிடுங்க. சோ அந்த ஸ்பீட்ல வந்து அவர் போறச்சே அந்த டிஸ்டன்ஸ்ல பாக்குறாரு, எல்லா பெண்களும் ஃபுல் அலங்காரம். ஏன்னா சுபத்ராவோட கூட இருக்கிற எல்லா பெண்களும் இங்க யாருமே பணிப்பெண்கள் இல்லை, எல்லாருமே வந்து ஒரு ஊரோட மகாராணிகள். ஓகே, சோ சுபத்ரா தூரத்துல இருந்துதான் பாக்குறாரு. அப்ப வந்து சுபத்ரா என்ன அலங்காரமோ அதே அலங்காரம். சுபத்ராக்கு ஒரு ஐடியாவும் இல்ல அர்ஜுனர் வராரா வரப்பாட்டாரா அப்படின்னு. அர்ஜுனருக்கு செம்ம கான்பிடன்ஸ். என்னன்னா அவங்க வந்து காட்டிட்டாங்க. அப்பந்தான் அவருக்கு வந்து புரியவே வருது. யுதிஷ்டரும் சிரிக்கிறாரு, அர்ஜுனரும் நீ போய் பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப வந்து கண்டிப்பா வந்து சுபத்ராக்கு ஃபேவரபிள். ஏன்னா சுபத்ராக்கு ஃபேவரபிள் இல்லைன்னா அர்ஜுனரும் கிருஷ்ணரும் ஓகே சொல்ல மாட்டாரு, பல்ராமும் வெட்டியே போட்டுருவாங்க ரெண்டு பேரையுமே, ரைட்? அதனால அவர் ரிஸ்கே எடுக்க மாட்டாருன்றதும் அவருக்கு புரிஞ்சிச்சு. சோ இவர் என்ன கான்பிடன்ஸ்ல இருக்காரு நம்ம அர்ஜுனர், நம்ம வந்து ஓடி போயிட்டே இருந்து நம்ம கை அப்படி நீட்டினோம்னா, நீங்க சொன்னீங்களே துல்பாலே துலானி அலேஜாங்க மாதிரி அவங்க கையை கொடுப்பாங்க, டப்புன்னு நம்ம தூக்கிட்டு வரலாம் அப்படின்லாம் ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்காரு. மர்டர் பிளான் அந்த இது கூட அவர் அவ்வளவு ஸ்ட்ராட்டஜி போடல. ஏன் வீரேந்திரன் பிரபுக்கு தான் தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ் லவர் ஆச்சு, அதனால என்னெல்லாம் பிளான் போடுவாங்கன்றது. சோ அவ்வளோ பிளானிங் எல்லாம் போட்டிருக்காரு அவரு. ஏன்னா இதுல வந்து யாருமே ஹெல்ப் இல்லை அர்ஜுனருக்கு எக்ஸப்ட் கிருஷ்ணா. பட் கிருஷ்ணாவும் ஃப்ரண்ட்ல எல்லாம் வரமாட்டேன், பேக்ரவுண்ட்ல உனக்கு ஜுவல், ட்ரெஸ், மேக்கப் அண்ட் காஸ்டியூம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டாரு. ஓகே, போயிட்டு
இங்க இருந்து என்ன ஆகுதுன்னா அவர் வந்து ஸ்டார்ட் பண்றாரு. சோ இதுதான் பேக்ரவுண்ட். சோ லாஸ்ட் டைம் போறச்சே பல்ராம் அவசரத்துல போறாங்க, இங்க வந்து ஒரு கை அவர் அப்படி பாக்குறாரு, அவங்க ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பை வச்சு அர்ஜுனர் ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. நம்ம அப்படி போய் நின்ற உடனே நம்ம எப்படி கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் கல்யாணம் ஆச்சோ, ருக்மிணி அப்படியே ஓடி வருவாங்க, அவங்க கை கொடுப்பாங்க, தேர்ல ஏறிப்பாங்க, எல்லாம் பிளான் ஸ்ட்ராட்டஜியோட இவர் பிளான் பண்ணிட்டு ஹார்ஸ் அவ்வளோ ஸ்பீடா ஓட்டுறாரு. ஓகே, அவர் ஓட்டி சுபத்ராமா கிட்ட வந்துட்டே இருக்கு. ஆனா இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் இவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, ரெண்டாவது வந்து எப்படி ரியாக்ட் ஆகணும்னு தெரியல, மூணாவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்க இமேஜின் பண்ண அந்த அர்ஜுனாவோட கோலத்தை அவங்க ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. ஆனா இந்த ஸ்பீட்ல, ஏன்னா கிருஷ்ணரோட ஹார்ஸ் தெரியுது, பட் கிருஷ்ணர் இல்ல அர்ஜுனர்ன்றத புடிச்சிட்டாங்க. ஒரு சர்ப்ரைஸ், ஒரு ஷாக்கு. முந்தா நேத்து வரைக்கும் எக்ஸாக்ட்லி ஸ்டன்னாய் நின்றாரு. சோ அர்ஜுனர் கை கொடுத்தாலும் அவங்க கையை எடுத்து ஸ்ட்ரெச் பண்ணணும்ன்றதே அவங்களுக்கு ஸ்ட்ரைக்கே ஆகும். அப்போ நினைச்சு பாருங்க, அர்ஜுனருக்கு இவர் போவாரு, அவங்க ஒரு 4 அடி முன்னாடி எடுத்து வச்சாதான் அவங்க கையை இழுத்து போட்டுட்டு போக முடியும், இல்லன்னா அவங்க ஒரு கும்பல்ல இருப்பாங்க. சோ இது வந்து நம்மள மாதிரி வாட்ஸ்அப் இல்ல இல்லையா? நம்ம வாட்ஸ்அப் என்ன பண்ணுவோம், hey சுபத்ரா, I will come 20 feet at the speed of what 500 square feet whatever kilometer per second. நீ வந்து ஒரு முடிஞ்ச வரைக்கும் தம் புடிச்சு ஓடி முன்னாடி வா, நான் வந்து உனக்கு கை கொடுக்குறேன், இதெல்லாம் பண்ண முடியும். அப்போ வாட்ஸ்அப் இல்ல, இருக்கிற ஒரே கம்யூனிகேஷன் கிருஷ்ணர் கிட்ட இவ்வளவு டீடைல் எல்லாம் கம்யூனிகேட் பண்ண முடியாது அர்ஜுனர். அதனால அவரோட நிலைமை வந்து அவர் வந்து கிட்ட வர வர கொஞ்சமாவது சுபத்ரா மூவ் ஆகி முன்னாடி வருவாங்கன்னு நினைச்சு பார்த்துட்டே இருக்காரு. ஆனா அவங்க அப்படியே பொம்மை மாதிரி நிற்கிறாங்க. ஓகே, யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த மாதிரி அவங்க நிப்பாங்கன்னு. இல்ல யாராவது எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? எக்ஸப்ட் பிரேமா மாதாஜி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க? இல்ல மாதாஜி, அவங்க ஸ்டன் ஆகி நின்னுட்டாங்க, அவங்களுக்கு ஒண்ணும் புரியல. அப்ப அந்த சமயத்துல ஒரு அதிர்ச்சி. இதே மாதிரி சம்யுக்தைய பிருத்திவிராஜ் சம்யுக்தைய இப்படிதான் தூக்கிட்டு போயிடுவான் மாதாஜி. என்ன செய்யறதுன்னு தெரியாம பிருத்திவிராஜ் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கோசரம் தான் சொல்றது, விமென் வந்து என்னன்னா அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் இருந்தாலும் they are basically வந்து வெரி ப்ரொடெக்டட், ரைட்? பல்தேவ் வந்து பார்த்து அவ்வளோ கொஞ்சி அவர் பத்திரமா வச்சிருக்காரு, ரைட்? அவங்க வந்து இண்டிபெண்டா அவ்வளோ தனியா ஓகே யாரோ வந்து இருப்பாங்க, ஸ்கோப்பே இல்ல. அவர் ரோட்ல போறச்சு கூட யாரும் கிண்டல் அடிக்கிற அந்த தைரியம் கூட இருக்காது. அந்த ஸ்பீடு வந்த உடனே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் புரியல. அதுக்கப்புறம் அதுதான் அர்ஜுனர் ஆனவனே, அர்ஜுனர் கை நீட்டிட்டே இருக்காரு, அவங்க வந்து கையை நீட்டணும்ன்றது கூட அவங்களுக்கு தெரியல. அவங்க அப்படியே ஒரு சிலை மாதிரி நின்றுட்டாங்க. ஓகே, பார்ட் 1 அர்ஜுனரோட பிளான் சூப்பர் 0. பிளான் 2 வந்து கூட்டிட்டு போகணும். இப்ப அர்ஜுனர் இறங்க கூடாது, ஏன்னா கிருஷ்ணர் வந்து சொல்லிட்டாரு நீ இறங்கவே கூடாது. ஏன்னா நீ இறங்கினா என்னோட சேரியட் என்ன சொல்ல, என்னோட ரதமாவது கிருமாவது எல்லாரும் ஓடி வந்துருவாங்க. நீ ஓடுற ஸ்பீட்ல தான் நீ கொஞ்சம் ஸ்பேஸ் பண்ண முடியும், அப்படியே நேரா ஓடிட்டே இரு, நான் ஆன் உன்னை கனெக்ட் பண்றேன் அப்படின்ட்டு. சோ இப்போ வந்து என்னன்னா, அப்பதான் அவர் பாக்குறாரு, ஐயோ நம்ம வந்து சுபத்ரா கிட்ட ஓடிவாமான்றதும் கம்யூனிகேஷன் அங்க காலி ஆயிடுச்சு, நம்மளுக்கு எந்த இதுவும் வயரும் ஒர்க் ஆகல. இப்ப எல்லாம் சொல்றாங்களே, அப்படி நினைச்சாலே டெலிபதி எந்த பத்தியும் ஒர்க் ஆகல, நம்ம தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடுற ஸ்பீட்லயே அந்த சேரியட் ஃபுல்லா குதிரைய வச்சுட்டு அவர் அப்படியே குனிஞ்சு அவங்க இடுப்பை பிடிச்சு அந்த ரன்னிங்லயே கொஞ்சம் தூரம் அவங்களை அப்படியே வச்சுட்டுதான் அவர் ஹார்ஸ் ஓட்டி தூக்கி சுபத்ரா ஆயிட்டாங்க. தேர் ஓடிட்டு இருக்கு, நீங்க பேசுறதுல தேர்ல தொப்புன்னு அவர் சுபத்ராவை விட்டுவாங்க. மாதாஜி சினிமா பாக்குற மாதிரி இருக்கு, நாங்க இப்பதான் சினிமாவே பாக்குறோம். இதுதான் இவ்வளவு நாள் தேருக்கு போறேன். ஓகே, கிருஷ்ணரோட தேர் அவர் ஓட்டிட்டு இருக்காரு, சுபத்ராமா அங்க வந்து பேக்கு மாதிரி சொன்னா கிருஷ்ணர் கோவம் வந்துரும், பேண்டன்னு பாத்துட்டு இருக்காங்க டென்ஷன்ல. அவர் வந்து அப்போ டிசைட் பண்றாரு அர்ஜுனர் சான்ஸே இல்லைன்னு. அவர் அப்படியே போலோ கேம் மாதிரி குனிஞ்சு அவங்களை பிடிச்சு அப்படியே தூக்கி அப்படியே ஹார்ஸ்ல போயிட்டு அவர் அவங்க இழுத்து போட்டுட்டு அவர் போறாங்க. இவ்வளவு நேரத்துக்கு அவங்களுக்கு ரியாக்ஷன் இல்லை. அப்பதான் புரியுது இதுக்கப்புறம் அர்ஜுனருக்கும் ரியாக்ஷன் இல்லை, ஏன்னா எல்லாரும் துரக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அவங்க ஒரே ஸ்பீட்ல ஓடி நடுநோண்டி கிருஷ்ணரை பாக்குறாரு, இல்லன்னா முடியாது. பார்த்துட்டு கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, கிருஷ்ணர் சொல்றாரு நீ வரியே பண்ணிக்காத, உனக்கு அப்படி ஒரு ஒரு பேர் வரக்கூடாதுன்னா நீ என்ன பண்றன்னா இந்த ஹார்ஸை விட்டுட்டு நீ வந்து சுபத்ரா ஹார்ஸை எடுத்துட்டு போயிடு. என்ன வித்தியாசம் வரும் அப்படின்னா, நீ உனக்கு டைம் இருக்கு, ரெண்டுத்துல ஒரு சாய்ஸ் எடுத்துக்கோ. ஒண்ணு நீ அவளை கிட்னாப் பண்ணனாவது நினைச்சுக்கோ, இல்ல அவ உன்னை தூக்கிட்டு போயிட்டானாவது நினைச்சுக்கோ, உனக்கு எது வீரமா தோணுதோ அதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு. ஓகே, அண்ட் என்னோட தங்கச்சிக்கும் நான் தேர் சொல்லி கொடுத்துருக்கேன், அவன் நல்லாவே தேர் ஓட்டுவா, நீங்க டிசைட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்பந்தான் அவங்க வந்து தேரை மாத்துறாங்க. மாத்திட்டு
அதுக்கப்புறம் அவருக்கு நேரா வந்து ஸ்டாப்பே இல்லை, அதோட நேரா வந்து யுதிஷ்டர் ஊர்லதான் அவர் என்ட்ரி போடுறாரு. என்ட்ரி போன உடனே இப்ப மாதிரி இல்ல, அப்ப உடனே சொல்றாங்க ஐயோ பெண் வந்துட்டா நம்ம கல்யாணம் பண்ணணும், அப்படி பண்ணணும், இது பண்ணணும், எல்லாம் பிளான் போட்டுட்டே இருக்காரு. ஆனா என்ன, அர்ஜுனருக்கு வந்து ஒரு, உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, ஒரு சஞ்சனம், யுதிஷ்டருக்கும் ஒரு சஞ்சனம். எப்படின்னா அர்ஜுனர் பொறுத்த வரைக்கும் வந்து யார் எதுவுமே அவர் வந்து கிருஷ்ணர் இல்லாம பண்ண மாட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா திரௌபதி கல்யாணம் பண்ணிக்கிட்டது கூட கிருஷ்ணரோட பிரசன்ஸ்ல தான். அதனால வந்து அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் இல்லைன்னாலே அவரால் திங்கே பண்ண முடியாது. ஆனா சுபத்ரா இருக்கச்சே சாரிமா கிருஷ்ணர் இல்லைன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படியெல்லாம் அவரால் சொல்லவும் முடியாது. ஒரு எக்கட்டான சிச்சுவேஷன். இது ஒரு சைட்ல ஓடுறது. இன்னொரு சைட்ல வார் ரெடி ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து எப்படி நடக்கும், எப்படி அந்த பெண்ணை கூட்டிட்டு போக முடியும். சுபத்ரா வந்து யாருமே விரும்பலன்றது நமக்கு தெரியும். ஏன்னா கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் ஆஃப் பல்ராம்ல இருக்காரு. சான்ஸே இல்லைன்னு பல்ராம் வந்து சமக்கம் யார் அது அப்படின்னே அர்ஜுனர்ன்றாங்க. ஏன்னா அந்த ஸ்பீட்ல வந்து, ஏன்னா அந்த பெண்ணையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அந்த பெண்கள் வாங்க ஏமா எப்படி விட்ட, இதெல்லாம் பிளான்னா இல்ல, அந்த வந்த ஸ்பீடு தூக்கிட்டு போன ஸ்பீட்ல. சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா சுபத்ராமா வந்து ஃப்ரண்ட்ல கால் போடல, கை போடல, அங்கேயேதான் நின்றுட்டு இருந்தாங்கன்னு பல்ராமுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆயிட்டு அவர் செம்ம கோவம் வந்து, எப்படி என்னோட யூஸ்வலா சொல்ற மாதிரி என்னோட இன்னோசென்ட் தங்கச்சியே எப்படி தூக்கிட்டு போக முடியும் அர்ஜுனா, உடனே வந்து நான் அவனை அழிக்காம விட மாட்டேன்னு அவர் எந்திரிக்கிறாரு. எல்லாரும் வந்து நான் உங்களை சப்போர்ட் எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. கிருஷ்ணர் வந்து நிதானமா பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறச்சேதான் பல்ராமுக்கு ஃபர்ஸ்ட் டவுட் வருது. அவ்வளவு ஃபாஸ்டா வரச்சே என்ன தேர் ஓட்டினார். ஏன்னா அர்ஜுனர் தேர் ஓட்டிட்டு வந்தாதான் தெரிஞ்சிருக்கும். அது கிருஷ்ணரோட தேர். கிருஷ்ணரோட தேர் வந்து கிருஷ்ணரோட அனுமதி இல்லாம அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு எல் அளவு கூட மூவ் ஆகாது. அப்போ இவ்வளோ தூரம் வந்து அவளை பெண்மணியை தூக்கிட்டு அவர் ஊருக்கே போயிட்டாரு. எந்த ஊர்ல இது நடக்குது, எந்த ஊர் இது துவாரகா, அவர் எங்க இருக்காரு, நம்ம ரைட். தேங்க்யூ சோ மச். ஸோ அஸ்தினாபூர் வரைக்கும் ஹார்ஸ் ரைடிங் ஓட்டிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி முடியும்னே பல்ராம் வந்து ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, என்னுடைய பேசிக்கலி நம்ம எல்லாம் சொல்லுவேன் சோர் பிரதரை கூப்பிடுங்க அப்படின்றது. கிருஷ்ணர் வந்து வராரு. ஓகே, ஆஸ் யூஷுவல் அவருக்கு தான் தெரியுமே, அவருக்கு மல்டிபிள் பேஸ். இவ்வளவு நடக்குது சவுண்டு, உள்ள தலையை விடலாமான்னு ஒரு டெண்டன்சி இல்லவே இல்லை. எல்லாம் நடக்கட்டும், கிருஷ்ணர் நிம்மதியா அங்க உட்காந்துருக்காரு. அவர் நிம்மதி பார்த்துதான் நம்ம பல்ராம்கே டவுட் வந்துச்சு. தாவு சொல்றாரு என் தம்பியை கூப்பிடுங்க. ஏன்னா எல்லாம் இப்படி நடக்கிறச்சு ஒரு இல்லம் அசையாம அப்படியே அந்த சேர்ல உட்காந்துருக்காருன்னா தம்பி இது வந்து தெரியாம இருக்காது. ரெண்டாவது அர்ஜுனாவுக்கு வந்து ஒரு சிச்சுவேஷன் இருந்தா அர்ஜுனா மனசுல என்ன போகுதுன்றது கிருஷ்ணரை மீறி நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்றச்சேதான் பல்ராம்கே டவுட் வருது. இது கிருஷ்ணரை மீறி நடக்குதா இல்ல கிருஷ்ணர் அனுமதியில நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இதுல யாருமா அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. பல்ராமால தாங்கவே முடியல ஃபர்ஸ்ட் போவோம். அதுக்கப்புறம் வந்து புரிய வைக்க அவர் ரொம்ப விரும்பினது, சின்ன குழந்தையில இருந்து விரும்பினதே அர்ஜுனர் தான். சோ எந்த காரணத்தை கொண்டும் அவர் துரியோதனோட அவளால துரியோதனன்ற கேரக்டர்ல எந்த கேரக்டரோடமே இருக்க முடியாது. ரைட். அப்போ வந்து இவ்வளோ நடக்குது. இப்ப எல்லாருக்கும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கேள்வி திங்க் பண்ணுங்க. இப்ப சொல்ல வேண்டாம். சரி, கிருஷ்ணர் கிட்ட வந்து சொல்லி அவங்க இப்ப பல்ராம் வந்து என்ன சொல்றாரு, ஒரே வார்த்தை சொல்றாரு, இத வந்து நீயோ இல்ல சுபத்ராவோ ரெண்டு பேரும் விடுங்க, அர்ஜுனர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா. இப்ப பல்ராம்க்கு அர்ஜுனரை ஜென்ரலா பிடிக்குமா பிடிக்காது? பிடிக்காது. அவ்வளோக்கா பிடிக்காது மாதாஜி, பிடிக்காது. அவ்வளவுதான் பிடிக்கும். பல்ராம்க்கு அர்ஜுனர்னா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அர்ஜுனர்னா அவ்வளோ ஒரு பிரியம். ரைட். ஏன்னா அர்ஜுனர் வந்து கிருஷ்ணருக்கு க்ளோஸ்ன்னு ஒண்டி இல்ல, அர்ஜுனருக்கு அவ்வளோ ஒரு பணிவு, அவ்வளோ ஒரு பிரின்சிபல், எல்லாம் அவ்வளோ சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளவு பிடிக்கும். ரைட். அது இன்ஃபேக்ட் அவ்வளோ ஒரு ஆசை. சோ என்ன சொல்றாரு பல்ராம், அர்ஜுனரே என்கிட்ட வந்து கிருஷ்ணரை விடுங்க, சுபத்ராவை விடுங்க. ஏன்னா அவ ஒரு பெண், அவ வந்து பல்ராம் கிட்ட போய் சொல்லணும்னா கஷ்டம். அர்ஜுனரே வந்து எனக்கு உன் தங்கை வேணும் அப்படின்னா நான் வந்து ஒரு க்ஷணம் கூட யோசிச்சிருக்க மாட்டேன். உங்கள் தங்கைக்கும் என் மேல விருப்பம் சொல்லினா அந்த இன்னொரு செகண்ட் கூட நான் யோசிச்சிருக்க மாட்டேன். ஏன் அந்த மாதிரி நடக்கல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதோட பதில் நீங்க கடைசியில சொல்ல போறீங்க. ஓகே, ஒரு ஆன்சர் என்ன சொன்னீங்க, அவருக்கு பிடிக்காதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா அது நீங்க தான் நினைக்கிறீங்க பல்ராம் ப்ராப்ளம். பட் சிலர் சொல்றேன். சோ அப்படி இருக்கச்சு ஏன் சொல்லலன்றத கடைசியில பிடிக்கும்னு சொல்லி படிச்ச மாதாஜி. துரியோதனன் சொல்றது கரெக்ட். நானும் சொல்றேன் துரியோதனை பிடிக்கும். மாதாஜி ஒரு விஷயம் நான் உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன். கிருஷ்ணருக்கு வந்து பீமனை பிடிக்குமா பிடிக்காது? பிடிக்கும். பிடிக்கும் மாதாஜி. அர்ஜுனரை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஒருத்தரை பிடிக்குதுன்னா இன்னொருத்தரை பிடிக்கலன்னு இல்ல. பீமனையும் பிடிக்கும், யுதிஷ்டரையும் பிடிக்கும், ஆனா அர்ஜுனரை ரொம்ப பிடிக்கும். அதான் பீஷ்மா சொல்றாரு, அப்பாப்பா நான் வந்து அர்ஜுனரை கொலை பண்ண போறேன்னா இருக்கிறதுலயே பொறுமைசாரி கிருஷ்ணர்,
வார்த்தை தவறாதவர் இறங்கிட்டார். இறங்கி துண்ட காணும் துணிய காணும்னு அவர் இதையே எடுத்துட்டாரே அந்த சக்கரத்தை. அப்பனா அர்ஜுனர் மேல அவருக்கு இருக்கிறது வந்து என்ன பிரியம் இல்ல, பைத்தியகரமான பிரியம். ரைட்? ஒரு தாங்க முடியல நமக்கு. எப்ப வரும் அந்த பொங்குற டைம் இருக்கிற ஆண்டவனுக்கே அந்த மாதிரி எந்த மாதிரி. ஓகே, அந்த மாதிரி வந்து பீஷ்மர் நினைக்கிறாரு. ஆனா பீஷ்மரும் ரொம்ப குறைச்சலானவர் இல்ல, அவர் வந்து 12 மகாஜன்ஸ்ல ஒருத்தர் நமக்கு தெரியும். இதுக்கு நான் சொல்றேன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அர்ஜுனர்னா பல்ராம்க்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பல்ராம் வந்து பின்னாடி அர்ஜுனரும் அதே கிருஷ்ணர் வயசுலயே இருக்கிறதால தாவு தாவு தாவுன்னு அவருக்கு பின்னாடியே அண்ணான்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காரு. சோ அதனால அர்ஜுனர் பிடிக்கும். பல்ராமையும் கூட்டி வச்சிருக்காங்க, இவரும் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. சோ அந்த மாதிரி ரொம்ப ஹெல்தி ரிலேஷன்ஷிப். சோ ஏன்னா குந்தி தானே, எல்லாம் சேம் கசின்ஸ் தானே. சோ இப்ப வந்து நான் பேக் டு த மெயின் ஸ்டோரி. சோ யுதிஷ்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி கிருஷ்ணர் சொல்லிடுறாரு பலராம், இந்த மாதிரி என்னோட தங்கைக்கும் சரி என்னோட அர்ஜுனருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களை 2 பேரையும் வந்து கூட்டிட்டு வா அப்படின்னு. இப்போ நம்மளா இருந்தா என்ன நினைப்போம், பாப்பா கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு வெட்டிட்டாருன்னா கரெக்டா நம்மளுக்கு எல்லாம் அப்படிதானே டவுட் வரும். ஆனா அந்த காலத்தை வாக்குதான். சோ பலராம் வந்து உடனே கூட்டிட்டு வர வைக்கிறாரு. சோ யுதிஷ்டர் எல்லாருமே வந்து இந்த ஊருக்கு வராங்க. எல்லாருமே வந்துட்டு ஆஸ் யூஷுவல் கல்யாணம் நடக்கிற மாதிரி அவ்வளோ கிராண்ட் ஸ்கேலா பல்ராம் முன்னாடி இருந்து கல்யாணம் நடக்குது. ரைட்? இப்போ இதோட எக்ஸ்பிளனேஷன் நம்ம யுதிஷ்டர் சொல்றாரு. ஏன் கிருஷ்ணர் நேரா பல்ராம் கிட்ட போய் கல்யாணம் பண்ணி சொல்லல, ஏன் சுபத்ரா சொல்லல, ஏன் அர்ஜுனர் சொல்லல? சரி, இந்த 3 பேருக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி இருக்கு, ஏன் யுதிஷ்டர் சொல்லல? சரி, யுதிஷ்டருக்கு பல்ராமுக்கு நல்ல ஈக்குவேஷன் இருக்கு, அது இல்லையா? அது சொல்லுங்க ஃபர்ஸ்ட், அங்க வரலாம். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா? சோ ஏன் யாருமே சொல்லல? சரி, மத்தவங்க எல்லாம் சொல்ல முடியாது. இதுல வந்து சொல்றது கிருஷ்ணர், அர்ஜுனர், சுபத்ரா இல்ல யுதிஷ்டர், இந்த 4 பேர். ஏன் நடக்கலன்றதுக்கு யுதிஷ்டர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்றாரு. அதை நீங்க எனக்கு சொல்ல போறீங்க, அது என்ன சொல்லுங்க? பலராமர் சுபத்ரா சொல்ல முடியாது மாதாஜி, அது வந்து பெண்ணு. கிருஷ்ணர் சொல்ல மாட்டாரு. அதெல்லாம் வந்து அவங்களே பாத்துக்கட்டும், எல்லாத்தையும் வழி காட்டிட்டு அவர் அமைதியா தான் இருப்பாரு எல்லாத்துலயுமே. இல்ல அண்ணா சொல்ல தட்ட மாட்டாரு அவரு, அண்ணன் சொல்ல தட்ட மாட்டாரு. அதனால பலராமர் பயங்கரமான கோவக்காரர் மாதாஜி. அவர்கிட்ட ஒருத்தவங்க ஒண்ணு சொல்றதுக்கு யோசிப்பாங்க. கோவக்காரங்க கிட்ட ஒரு விஷயத்த முன்னாடி சொல்றதுக்கு அர்ஜுனன் சொல்றதுக்கு தயக்கம் சொல்லிட்டு இருக்காரு பிரபு. சொல்லுங்க பிரபு. அவர் பலராமர் வந்து ரொம்ப கோவக்காரு. அவருக்கு கோவக்காரங்க கிட்ட போய் ஒரு விஷயத்த பிரசன்ட் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். அதனால எல்லாரும் வந்து தயங்கி இருப்பாங்க. பேக் ஆஃப். ஓகே, வெரி நைஸ். நெக்ஸ்ட் மாதாஜி, அவருக்கு மாதாஜி கிருஷ்ணருக்கு தெரியும் மாதாஜி, சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாரு. அர்ஜுனன் வந்து சொல்றதுக்கு தயக்கம். உங்க தங்கையை நான் எடுத்து இது பண்ணிக்கிறேன். அவருக்கு ஒரு சின்னவர், அவரு யங்ஸ்டர்ஸ் அவரு, அதனால அவர் வந்து அத சொல்றதுக்கு தயக்கம். அதனால 3 பேருமே சொல்லல. யுதிஷ்டர் வந்து எல்லாரையும் விட ரொம்ப பெரிய அவரே சொல்லல. அவர் வந்து பலராமர் வந்து துரியோதனுக்கு வாக்கு கொடுத்துட்டாருல மாதாஜி. ஆமா, ஒருத்தவங்க சொன்ன பிறகு அவர் எப்படி, அதனால அமைதியா இருப்பார். அவரே தர்மத்துப்படி நடக்கிறவரு. அது எப்படி அவர் 3 பேரோட 4வது ஃப்ராடா சேர்ந்துட்டாரு. நம்ம அப்படிதானே சொல்லுவோம். ஆல்மோஸ்ட் ஆன்சர் 2 பேர் சொல்லிருக்கீங்க கரெக்டா. ஐ திங்க் மல்லிகா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, பிரேமா மாதாஜி ஒரு லைன்ல வந்துச்சு. கரெக்ட். அவர் என்ன விஷயம்னா, இந்த 4 பேருமே வந்து நம்ம சொன்ன ரீசன்ஸ் எல்லாம் நிஜம்தான். ஆனா சுபத்ரா வந்து எதுக்கு சொல்லலைன்னா, அண்ணா வந்து வாக்கு கொடுத்துட்டாரு, அவர் அண்ணாவோட பேச்சை மீறக்கூடாதுன்னு. கிருஷ்ணர் என்னன்னா, நம்ம போய் சொன்னா பல்ராம் நம்ம பேச்சுக்கு எதிர்மார்த்தையே இல்லை. ஆனா என்ன ஆகும், அவரோட பேச்சு எடுபடாது. ஏன்னா துரியோதன் கிட்ட பேக் ஆஃப் அவர் அதான் கேட்பாரு. பல்ராம், நீ சொன்னா எனக்கு அர்ஜுனருக்கு விருப்பம்னு நினைச்சா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் சுபத்ராக்கு விருப்பம்னா எனக்கு தோணவே தோணாது. அர்ஜுனருக்கு விருப்பம்னா எனக்கு தாட்டே வந்திருக்காரு. ஏன்னா அர்ஜுனர் தன்னோட சன் இன் லா, ரைட், மருமகனா வரணும்னு யாரெல்லாம் விருப்பப்பட்டிருக்காரு. அர்ஜுனரால டிஃபீட் ஆன யாரு, அர்ஜுனர் டிஃபீட் பண்ணி யாரு அவர் மருமகனா வரணும்னு ஆசைப்படுறாங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நினைக்கிறேன் திரௌபதியோட அப்பான்னு சொல்ல வர்றான். அர்ஜுனர் டிஃபீட் பண்ணாரு. எப்பமாவது நீங்க நினைச்சிருப்பீங்களா இவன் என்ன தோத்த வச்சுட்டான், இவன் தான் என்னோட மருமகன் நம்ம நினைப்போமா? இல்ல. அவ்வளவு ஒரு வீரம் அர்ஜுனர் கிட்ட இருக்கிறத பார்த்து தான் கையால தோத்தாலும் அவன் தான் எனக்கு மருமகனா வேணும்னு அவர் அப்பவுமே டிசைட் பண்றச்சே, அப்படி ஒரு ஃபேமிலிலேயே வச்சிருக்கிற அத்தை பையனை வந்து விடுவாரா பல்ராமன்?
ஆனாலும் அர்ஜுனர் சொன்னா அவர் நோ சொல்ல மாட்டாரு. ஆனாலும் அவர் செய்ய சொல்ல. யுதிஷ்டரும் சொல்லியிருக்கலாம். ஆனா என்னன்னா இவங்க எல்லாம் சொன்னா என்ன ஆகும்னா பல்ராம் அவரோட பேச்சுல இருந்து பின்னுவாங்க. ஏன்னா அவரோட பேச்சு எந்த விதத்திலையும் பாதிக்க கூடாது. அப்படி பாதிச்சா கிருஷ்ணருக்கும் சரி, சுபத்ரா அவங்களுக்கும் சரி, அர்ஜுனருக்கும் சரி, யுதிஷ்டருக்கும் அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா ஹியூமிலிட்டி. அடுத்தவங்க வருத்தப்படக்கூடாது. யாரு? துரியோதன் இல்ல, பல்ராம் எந்த விதத்திலையும் கேவலப்படக்கூடாது. அதான் பல்ராம் கேட்பாரு இந்த மாதிரி சிரிப்பாரு, நீங்க 4 பேர்ல யாராவது ஒருத்தராவது சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு. நான் அவ்வளவு மோசமா நான் அகெயின்ஸ்டா போவேனான்றச்சே எக்ஸ்பிளனேஷன் யுதிஷ்டர் சொல்வாரு. நீங்க அவ்வளவு மோசமாவா இருந்தாலோ இல்ல கோவக்காரரா இருந்தாலோ நாங்க மேனேஜ் பண்ணிப்போம். ஆனா இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நீங்க கண்டிப்பா ஒத்துட்டு இருக்கீங்க. எப்படி ஒத்துக்க முடியும்? உடனே துரியோதனை கூப்பிட்டு இந்த கல்யாணம் நடக்காது. அப்போ நீங்க கொடுத்த வாக்கு மீறும். இப்போ நீங்க கேட்பீங்க, மாதாஜி இப்ப கூட அவர் வாக்கு கரெக்ட். ஆனா இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பெண்மணியை தூக்கிட்டு போயிட்டாரு அர்ஜுனன். சோ தூக்கிட்டு போன பெண்மணியை அவர் பின்னாடி கூப்பிட்டு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரே தவிர அவருக்கு ரைட்ஸ் கொடுத்து ரைட். ஏன்னா கல்யாணம் ஹஸ்பண்ட் வீடு மாதிரி. சோ பல்ராம் அவர் வாக்கு தவறல. அவங்க பிரச்சனை. இப்போ இந்த காலத்துல வேற மீனிங்ல நம்ம பேசுவோம். பட் அந்த காலத்துல சாஸ்திரப்படி என்னன்னா அவர் வாக்கு மீறல. துரியோதனே கும்பிடுவாரு, அர்ஜுன தூக்கிட்டு போன பொண்ணு எனக்கு வேண்டவே வேண்டாம். கரெக்டா? இப்ப மாதிரி எல்லாம். சோ இதுதான் ஆக்சுவல் சிச்சுவேஷன். சோ கடைசியில பாத்தீங்கன்னா எல்லாருமே 3 பேருமே ஆக்சுவலா பார்த்தா பல்ராம் மேல கோபம் இல்ல, பயமும் இல்ல, அவ்வளவு ஒரு மரியாதை. அதனாலதான் பல்ராம் எந்திரிச்சு கோவத்துல பாக்குறச்சே கிருஷ்ணர் அவரை கட்டி பிடிச்சிட்டு அவர் காலில் தான் விழுவார். ஆனா ஏன் அவ்வளவு பண்றாருன்னா எந்த விதத்திலயுமே பல்ராம் இறங்கக்கூடாது. நம்மளோட ஆசையினால பல்ராம் பேர் கெடக்கூடாதுன்னு சுபத்ரா, நாம் வச்ச பாசத்தினால பல்ராம் தாவு குறையக்கூடாதுன்னு அர்ஜுனர், நம்ம ஆசையை நிறைவேற்றணும்ன்றதால தவறக்கூடாதுன்னு கிருஷ்ணர். எப்படி இருந்தாலும் இங்க எல்லாரோட ஆசையும் நடக்கணும், இன்க்ளூடிங் பல்ராமும் கெடக்கூடாதுன்றதால அவர். சோ இதுதான் டிவோட்டி ஒருத்தருக்கோசரம் எப்படி சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. அதுல முக்கியமான விஷயம் அந்த லவ் ஸ்டோரி தான். இதை வச்சுதான் நம்ம நிறைய மூவிலையும் எவ்ரி டைம் தில்வாலே துல்லாலே லே ஜாயேலே கை காட்டுவாங்க, கை கொடுப்பாங்க. நிறைய தடவை ஹார்ஸ்ல கூட தூக்கிட்டு போற மாதிரி. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு ஹார்ஸ்ல எந்த பொண்ணையும் தூக்க ட்ரை பண்ணாதீங்க. ஹார்ஸும் கீழே வந்துருவோம், நீங்களும் கீழே வந்துருவீங்க, அந்த பொண்ணும் கீழே வந்துருவோம். ஓகே? ஏன்னா அந்த டைம் அர்ஜுனர் அவ்வளோ பவர்ஃபுல், ரைட்? சுபத்ரா என்ன ஒரு 50-60 கேஜி இருந்தாலும் அவர் ஒரு செகண்ட்ல இப்படி தூக்கிட்டு போடுறது அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்ல. நாம எல்லாம் ட்ரை பண்ணவே கூடாது. சரியா? மீனா வீரேந்திரன் பிரபு இதெல்லாம் ட்ரை பண்ண. மாதாஜி இதே மாதிரி கன்னோசிங்கிற நாட்டுல வரலாறுல பிருத்திவிராஜன் சமயத்தை எப்படிதான் அவன் குதிரையில அப்படியே அலங்க தூக்கிட்டு போயிடுவான். பின்னாடியே ஜெயச்சந்திரன் ஓடிட்டு போவான் மாதாஜி. ஆனா அவனால பிடிக்க முடியாது. அவன் அவங்க நாட்டுக்கு கன்னோசிக்கு தூக்கிட்டு போயிடுவான் மாதாஜி. அந்த டைம் வெரி நைஸ், தேங்க் யூ மாதாஜி. ராஜபுத்திரர்கள்ல ஏன்னா அவங்க அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பென்சில் மாதிரி மாதாஜி. இப்ப நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமானது. அந்த டைம் அவங்க போட்டிருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, என்ன சொல்றீங்க, கவசம் எல்லாமே அது சிவாஜி போட்டு நிஜமாவே ஆக்ட் பண்ணணும். ஐ டோன்ட் வாண்ட் டு கோட் தி ஆக்டர் நேம். நான் பண்ணுவேன். இஸ் a very good பாடி பில்டர். அது போட்டு ட்ரை பண்ணணும்ட்டு அது போட்டுட்டு அவரால் நிக்க கூட முடியல. ஏன்னா அவ்வளவு வெயிட். சிவாஜி கணேஷ் சிவாஜி இது இருக்கு இல்லையா, புனேல தான் அவரோட மியூசியம்ல இருக்கு. சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சோ இதுதான் கதை. நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். நான் மியூட் பண்ணிட்டேன். சுபத்ரா பை ராதிகா மாதாஜி. எத்தனை டிக்கெட் வித்துச்சு மாதாஜி? தெரியலையே மாதாஜி. யாரா தூங்கினாங்கன்னா நான் டென்ஷன். யாரும் தூங்கல. எவ்வளவு இம்பார்ட்டன்ட் லவ் ஸ்டோரி. நீங்க நிறைய பேருக்கு ஐடியா கொடுத்துருக்கீங்கன்னு டவுட் மாதாஜி. மோகன்தாஸ் பிரபு நான் எல்லாம் ஐடியா கொடுக்கல, இருக்கிற கதை தான். அண்ட் இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல ஹானஸ்டா சொல்லுங்க, இந்த மாதிரி எல்லாம் ரன்னிங்ல ஹார்ஸ்ல போடுறதே கஷ்டம். அதுல போய் யாரையாவது தூக்கினா தொப்புன்னு எல்லாரும் சேர்ந்து விழுந்துருங்க. கார்ல கூட்டிட்டு போயிடுவாங்க. குதிரை எல்லாம் கிடையாது, கார். அது சரி. என்ன பிரபு? ஹரே கிருஷ்ணா. இது ஆக்சுவலி உண்மையான நடந்த விஷயம் தானே மாதாஜி? உண்மையான கதை தான் பிரபு. நான் கதை கட்டிட்டேன். நிஜமான லவ் ஸ்டோரி. ஆக்சுவலி எனக்கு क्वेश्चन என்னக்கா, இப்போ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது கரெக்டா வாங்க மாதாஜி? அது நடந்துலாம்னு சொல்றீங்களா? எப்படி தப்பு. ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு பிரபு. ஆனா இந்த கான்செப்ட் ஆமா தப்பு. பட் நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டேன், ஒரு யுகத்தில் ஒரு தர்மம்னு இருக்கு, ரைட்? இது நம்ம யுகம்ல நடக்கல, துவாபர யுகம்ல நடந்துச்சு. துவாபர யுகத்துல நீங்க இவங்க ஸ்டோரி இல்ல, அக்பர் ஸ்டோரி எல்லாம் கலியுகம்ல இருக்கலாம். பட் கிங்டம் எடுத்தீங்கன்னா ஒரு சத்ரியா இன்னொரு பெண்மணிய போய் தூக்கிட்டு அவங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாட்டாலும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சாஸ்திரப்படி அது தப்பு இல்லை.
அதனாலதான் பீஷ்மர் வந்து அந்த அம்பாவை தூக்கிட்டு வந்தது தப்பு இல்ல. தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்காம 2க்கு நடுவுல அவர் விட்டாரு, அதுதான் தப்பாகுது. ஆனா அவர் தூக்கிட்டு வந்து யாருக்கும் கூட கொடுக்க கூடாது. அவர் தூக்கிட்டு வந்து அவர் தான் கல்யாணம். மாதாஜி ஆக்சுவலி வந்துட்டு நீங்க சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் மாதாஜி. ஆக்சுவலி வந்துட்டு என்னன்னாக்கா, இப்ப நான் பாக்குற யூனிவர்ஸ் எப்படி இருக்குனாக்கா, நான் இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு ரொம்ப பாக்குறேன் மாதாஜி. டெய்லி ஒரு 15 to 20 கேஸ் நான் பாக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ்ல, என்னோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்ல எல்லாத்தையும் நான் பாக்குறேன். அது என்னன்னாக்கா, அது வந்து கண்டினியூட்டியா இருக்கான்னு எனக்கு தெரியல மாதாஜி. ஏன்னாக்கா அது வந்துட்டு ஒரு ஃபேமிலியே வந்துட்டு இதாவது மாதாஜி, ஒரு சர்வநாஷம் ஆகுது மாதாஜி. ஏன்னா நான் ரொம்ப ஒரு 10-15 ஃபேமிலிஸ் வந்துட்டு என்டையர் ஃபேமிலி ஹஸ் காட் லாஸ் பிகாஸ் ஆஃப் திஸ் இந்த மாதிரி ரீசன். ஐ அண்டர்ஸ்டாண்ட், தேங்க்யூ. பட் நீங்க வந்து நீங்க திங்க் பண்ற தாட் எல்லாம் ரொம்ப கரெக்ட். ஏன்னா ஒண்ணு நினைக்கணும், சரித்திரத்துல நடக்கிறத வந்து நம்ம அப்படியே இமிடேட் பண்ண முடியாது, ரைட்? கிருஷ்ணர் வந்து 16,000 வைஃப்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நம்ம எல்லாம் 2வது வைஃப் கல்யாணம் பண்ணாலே முட்டி முட்டி வைஃப் பண்றது அது வந்து நான் பாக்குறேன். அது வந்து இட்ஸ் நாட் வைஃப் பண்றது, அது சிச்சுவேஷன் சூழ்நிலை. அது ஆக்சுவலா அது சூழ்நிலை. இந்த தடவை வந்து அர்ஜுனர் கூட எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு? இல்ல அவங்க எல்லாம் அங்கேயே கிருஷ்ணர் அங்கேயே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல? அர்ஜுனரை வந்து தூக்கிட்டு இவ்வளவு தடவை தங்கச்சிக்கு அர்ஜுனருக்கு ஆக்சஸ், கிருஷ்ணருக்கு ஆக்சஸ் இருக்கு, அர்ஜுனருக்கும் ஆக்சஸ் இருக்கு. தங்கச்சி வெளில போறதுன்னா யாரும் பிடிக்க போறது இல்லை கிருஷ்ணரோட. அவரோட என்னது பேலஸ்லயே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் இல்லையா? ஆனா அவர் ஏன் பண்ணலன்னா, நான் திரும்ப அதே பேருக்கு தான் வந்தேன். பல்ராமோட பேர் கெடக்கூடாது. அண்ட் ரைட் படி பார்த்தா இன்னொரு அண்ணாவை விட்டு இன்னொரு அண்ணா கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது. ஆனா ஒரு சத்திரியா வந்து தூக்கிட்டு போலாம், அது வந்து அவங்களோட தர்மம். அதுக்குதான் திரௌபதி கோசரம் வந்து துரியோதன் கேக்குறாரு, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு வில்லு தெரியாது, ஆனா என் கர்ணர் வந்து வில்லு ஓட்டுவாருன்றச்சே அப்போ சொல்லுவாரு, கர்ணர் வந்து உங்களுக்கோசரம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறா சுயம்பர்ல நீங்க தான் அந்த குவாலிபிகேஷன் பார்க்கணும். யாரு பண்றாங்களோ அவங்கதான் பண்ண முடியும். கர்ணா வந்து வில்லு போட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் நாட் அக்செப்டபிள். ஆமா, அது ராங் ஆக்சுவலி. அதனால திரௌபதி வந்துட்டு அந்த தாயார் திரௌபதி வந்து ஆக்சுவலி வந்துட்டு அந்த வில்ல வந்துட்டு யாரும் எடுக்க முடியாது மாட்டாச்சு. கர்ணா வந்து அந்த வில்ல எடுத்துருவாரு. அது சிவனோட தனுஷ், அது எடுத்துருவாரு. அப்ப எல்லாருக்கும் டவுட் ஆயிடுது, இது வந்துட்டு வில் வந்துட்டு கர்ணர் பண்ணிடுவாரு. சோ பண்ணிட்டாக்கா அப்ப திரௌபதி வந்துட்டு அஸ்தினாபுரம் போனாக்கா துரியோதன் தான் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுன்றது இருக்கும். அப்பதான் திரௌபதி தான் நீங்க சொன்ன வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது கர்ணா வந்துட்டு துரியோதன் கோசம் பண்றாரு, நான் வந்துட்டு கர்ணவன் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து நிறைய சரித்திரால நடந்த ஸ்டோரி வந்து நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அப்படி எடுத்தீங்கன்னா ராமர் கதை தெரிஞ்ச ஒருத்தருமே என்ன சொல்லுவாங்க, ஐயோ மனைவியை சந்தேகப்பட்டு துரத்திட்டாரா, ரொம்ப மோசம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, இது வந்து நம்ம வந்து தர்மம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு புரிஞ்சுக்கணும். இப்ப கூட நிறைய பேர் பீஷ்மருக்கு அதர்மம் தெரிஞ்சு ஏன் அவங்க சைட ஃபைட் பண்ணாரு. சோ நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியாதது என்னன்னா, அவங்க லெவல்ல நம்மளால திங்க் பண்ணவே முடியாது. இல்ல அநியாயம் நடக்கிறதா இருந்தா கிருஷ்ணர் துணை இருக்காருன்னே வச்சுக்கலாம். யுதிஷ்டர் வந்து எல்லாருக்குமே தெரியும் தர்மராஜா. யுதிஷ்டர் கொஞ்சமாவது சப்போர்ட் பண்றாரா? அவர் நான் பாத்துக்கிறேன் நீ வான்னு சொல்வாரா? அவர் என்ன நினைப்பாரு, உடச்சு போட்டுருவேன், நீ அங்க இருந்து முதல்ல கிளம்பி வா, சன்னியாசம் போற மாதிரி போயிட்டு லாஸ்ட் நீ என்ன ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணிட்டு வரியான்னு கேட்பாரு. கரெக்டா திங்க் பண்ணுங்க யுதிஷ்டர் இந்த காலம். சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, சாஸ்திரப்படி அந்த யுகத்துல நீங்க திங்க் பண்ணுங்க, இந்த யுகத்துல திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த டைம் வந்து அது மேட்ச் ஆகும், இந்த டைம் அது மேட்ச் ஆகும், ரைட்? அந்த டைம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த டைமுக்கு அந்த சிச்சுவேஷனுக்கு வந்து இன்னும் மோர் இம்பார்ட்டன்ட் டாஸ்க் இருக்கும். மோர் இம்பார்ட்டன்ட் டாஸ்க் என்னன்னா, பல்ராமோட பேரு கெடக்கூடாது. ஆனா இப்படி தூக்கிட்டு போறதால பல்ராம் பேர் கெடாது. ஆனா பல்ராமரே பேக் ஆஃப் பண்ணாருன்னா அவர் பேர் கிருஷ்ணர் வந்துட்டு இன்னொரு விஷயம். தேங்க்யூ மாதாஜி. இன்னொரு விஷயம் வந்துட்டு கிருஷ்ணர் வந்துட்டு இங்க திரௌபதி தாயாருக்கும் வந்துட்டு இது பண்றாரு. இது ஆக்சுவலி வந்துட்டு ஆக்சுவலி வந்து பிராமண விஷயத்தை தான் திரௌபதி அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதே மாதிரி திரௌபதி பிராமண விஷயத்தை தான் சுபதிர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 2 கல்யாணத்துக்கும் வந்துட்டு காரணம் வந்து கிருஷ்ண பகவான் தான். பகவான் கிருஷ்ணர் தான் ரெண்டுமே வந்துட்டு அவர் தான் பண்ணி வைக்கிறாரு. பட் அவருடைய அந்த இன்டென்ஷன் என்ன மாத்தாச்சு, 2 பேரையும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அந்த சிச்சுவேஷன். ஓகே, ஐ வில் எக்ஸ்பிளைன். ஹரே கிருஷ்ணா பிரபு, நைஸ் क्वेश्चन. சோ பேசிக்கலி பிரபு மறுபடியும் சொன்னேன், அந்த யுகத்துல வந்து மல்டிபிள் வைஃப்ஸ் வச்சுக்கிறது தப்பு இல்ல. ஒரு சத்ரியா வந்து மல்டிபிள் வச்சுக்கலாம், ஒண்ணு. ரெண்டாவது வந்து நிஜமான ரொம்ப பிரியம்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனா அண்ட் சுபத்ரா, அவங்கள வந்து பிரிக்க சான்ஸே இல்லை. ஏன்னா அவங்க 2 பேரும் வந்து எப்படி சொல்றதுன்னா, அவங்க ஒரு தாட்டுமே வந்து அவங்க 2 பேரையும் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. சோ அவங்கள பிரிக்கிற ஸ்கோப்பே இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது வந்து திரௌபதிக்கு வந்து சின்னப்பத்துல இருந்து அர்ஜுனர் மேல பாசம் இல்ல. அந்த டைம் தான் அவர் கன்ஃபியூஸ் பண்ணி கிருஷ்ணர் வந்து அவர் நல்லால இதான் அர்ஜுனா அழகா இல்ல கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி குழப்பி விட்டுறாரு. ஏன்னா அந்த சிச்சுவேஷன் வரணும். ஏன்னா அவர் வந்து தர்மத்தை காக்கிறதுக்கு வராரு.
ரைட் கிருஷ்ணர். சோ இந்த மாதிரி திரௌபதியில ஸ்டார்ட் ஆனாதான் இந்த கல்யாணம் நடக்கும். 5 பேர் கல்யாணம் ஆகும், பிரச்சனைகள் நடக்கும். அண்ட் திரௌபதிக்கும் என்னன்னா ப்ரீவியஸ் ஜென்மத்துல ஆசைப்படுறாங்க 5 குவாலிட்டிஸ் வேணும். தர்மம், பலசாரி, மோஸ்ட் இன்டெலிஜென்ட், மெடிசன், அஸ்ட்ராலஜி, இதெல்லாம் கிரேட்டா இருக்கிறவங்க வேணும்னா அந்த மாதிரி கிரேட்டா ஒரு ஆள் கிடைக்காது, 5 ஆளுங்கள் கிடைக்கும். அதனாலதான் she is married to 5 people, ரைட்? அவங்களோட ப்ரீவியஸ் ஜென்மம் அவங்க வேண்டின ஆண்டவன் கிட்ட அவங்க வேண்டினது இதுதான். ஸோ அதனால அதுக்கோசரம் அவங்களுக்கு அந்த ஆசையும் நிறைவேறுது. ஸோ திரௌபதியோட இந்த ஜென்ம ஆசையில இந்த ப்ரீவியஸ் ஜென்மையோட ஆசை ஸ்பெசிபிக்லி அர்ஜுனான்னு இல்லை, பட் இந்த 5 குவாலிட்டி இருக்கிறவங்க வேணும்ன்றதால அவங்களுக்கு 5 ஹஸ்பண்ட்ஸ். அண்ட் சுபத்ரா இப்போ என்ன நான் இருந்தப்போ நீங்க எல்லாம் திங்க் பண்றது கரெக்ட், பட் எல்லாமே நீங்க ரிலேட் பண்றது என்னன்னா இந்த காலத்துல அது தப்பே, ஒரு வைஃப் தானே இருக்கும். பட் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அக்பர் வந்து 300 வைஃப்ஸ். எனக்கு தெரிஞ்சு நம்ம ராமரோட தந்தை என்னது தசரதன் வந்து 60,000 மனைவிகளை கல்யாணம் பண்ணிட்டார். 60,000. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து மனைவி வேணும்ட்டு ஷார்ட் சப்ளை கோசம் இல்ல, ஒரு கிங்டம் அவங்க கேப்சர் பண்றச்சு அந்த பெண்களை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கௌரவம், யாரும் அவங்க கிட்ட தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா அந்த பெண்களை அந்த ஊர்ல விட்டாலும் சரி, திரும்ப இந்த ஊர்ல வந்தாலும் யார் வேணா மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மனைவி என்ற ரெஸ்பெக்டபிள் ஸ்தானத்தை கொடுத்தாங்க. அது கூட இல்லையே, நம்ம அக்பர் ஒரு முஸ்லிமா இருந்தாலும் அவர் ஏன் பண்ணாருன்னா அவங்க வந்து அக்பரோட மனைவி அப்படின்னு தெரிஞ்சா யாருமே வந்து அவங்க கிட்ட கூட போக மாட்டாங்க, ரைட்? இதுவே வந்து நான் கேப்சர் பண்ணிட்டு அந்த ராஜாவோட ராணி, அந்த ராஜாவோட மகள் அப்படின்னு தெரிஞ்சா அந்த ரோடு காவலன் கூட வந்து அவங்க கிட்ட தப்பா நடத்துவாங்க. அந்த பெண்ணோட ப்ரொடெக்ஷன் சொல்றாங்கல்ல, அதுக்கோசம் தான் இந்த ஹோல் திங்கே நடந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு, நம்ம கிளாஸ்க்கு போலாமா? ஒரு 1 மணி நேரம் ஆச்சு நான் கதை சொல்லுவேன். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பியூட்டிஃபுல் சார். மாதாஜி நீங்க விட்டா 2 மணி நேரமே கதையிலேயே விட்டுருவீங்க. ஆமா, கிளாஸ் போலாமாங்க? நன்றிங்க. நான் பாட்டு பாட கூட எனக்கு விடலங்க. கதை சொல்லு நீங்க தான் விட்டீங்க. But lot of principles, Mathaji. That is very, very important. That is very. Not only கதை மட்டும் இல்ல மாதாஜி, நிறைய லெசன், ராலியமா வச்சினா கதையோட நிறைய கருத்துக்கள். ఎక్కడ కూనాడు కొంచెం இயக்குனர் பை திரௌபதி கல்யாணம், இயக்குனர் பை ராதிகா மாதாஜி. திரௌபதி இல்ல, இயக்குனர் வந்து பகவான், இயக்குனர் வந்து கிருஷ்ணர். அவர் எனக்கு காட்டின கொஞ்சோண்டு புத்தியில கொஞ்சோண்டு வாயில நான் சொல்றேன் அந்த கதையை தான் இப்போ உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணேன். கல்யாணம் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்குது மாதாஜி. நாங்களும் we also enjoyed it, very nice. கல்யாணம் நடத்திருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் இப்ப நீங்க நெக்ஸ்ட் சாப்பாடு கொடுக்கணும். சாப்பாடா போறேன், அதுதான் உங்க பிரபு. தர்மேஸ்வரி மாதாஜி நிச்சயதார்த்த சாப்பாடு போட்டுட்டாங்க. போட்டாங்க. இப்ப வந்து மோகன்தாஸ் பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணி சாப்பாடு போட்டுருவாரு நம்மளுக்கு. மாதாஜி நேத்து பாயசம் நல்லா இருந்ததா? மறந்துட்டீங்களா? தர்மேஸ்வரி மாதாஜி சொன்னாங்க பாயசம் போட்டேன்னு. நீங்க சாப்பிடலையா? வந்து எங்களை கடுப்பாத்துறீங்க. சாப்பிடல, கரெக்ட். பாயசம் சாப்பிடல. பாத்தீங்களா, ரொம்ப நல்லா பண்றாங்க. அப்படியா? கஸ்டர்ட் புட்டிங்க சொல்றாங்க மாதாஜி. கஸ்டர்ட்ல புட்டிங் பண்றோம். பழம் கட் பண்றதுலயே மறந்துருப்பீங்க. மீட்டிங்ல ஓகே, சாப்பிட போகும்போது அப்படியே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. மீட்டிங் இன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஃப்ரூட் சாலட் நீங்க தானே மாதாஜி? அங்க இருந்தீங்களா? நான் வந்து கிருஷ்ணரை பார்த்தேன். நான் கிருஷ்ணருக்கு அங்க நடந்ததா விடுங்க. நீங்க என்ன அங்க சிசிடிவி வந்துச்சு உங்களுக்கு? வீடியோ கூட அப்புறம் தானே ஆன் பண்ணுவோம். இந்த வேலை எல்லாம் முடிஞ்சு இவ்ளோ அப்டேட்ல இருக்கீங்க. மாதாஜி காலையில தர்ணேஸ்வரி மாதாஜி சொன்னாங்க நீங்க தான் ஃப்ரூட் சாலட் பண்ணீங்க. ஆமா, பருப்பு கீரை பஸ் எல்லாரும் ஷேர் பண்ணீங்களாமா? எல்லாம் பண்ணீங்களாம். அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ஆளே வைக்க வேண்டாம், நம்ம எல்லாம் போய் பண்ணிடுவோம். கண்டிப்பா பண்ணிட்டா போச்சு. நீங்க பழம் கட் பண்றதுல எத்தனை ஆப்பிள முழுக்க தின்னீங்க, எத்தனை ஆரஞ்சு பழம் தின்னீங்க? எதுவுமே தின்னல. ஆக்சுவலா நான் வந்து கடைசியில தான் பகவானுக்காக செய்யறது, ஆக்சுவலா நைவேத்தியத்துக்கு செய்யறதெல்லாம் சாப்பிடுறது. அதான் என் ரெண்டாவது நான் எனக்கு ஃப்ரூட்ஸ் பண்ணியா பண்ணுவாங்க. இல்ல நீங்க ரொம்ப ஒல்லியா இருந்தீங்க மாதாஜி. ஃப்ரூட்ஸ் கூட பிடிக்காது. சோ அதனால ஃப்ரூட்ஸ் சாப்பிடவே, அதனால எங்க அம்மா தான் கஸ்டர்ட் பண்ணி இதான் சாக்குன்னு ஃப்ரூட்ஸ் வாயில விடுவாங்க. அதேதான் நினைச்சேன். சரி ஓகே, கிருஷ்ணருக்கும் அந்த மாதிரி கஸ்டர்ட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு பண்ணதுதான். நீங்க சின்னத்தா இருந்தீங்களாங்க மாதாஜி? நேத்து ரொம்ப எங்க இருந்தீங்க மாதாஜி? எப்பவுமே இப்படிதான் இருப்பேன். எப்பவுமே இதுல மட்டும் பெருசா தெரியுறீங்க, இந்த இதுல மட்டும் சந்தேகமா இருக்குது. நீங்க ரொம்ப ஸ்மால் கேர்ளா, ஸ்டூடண்ட் எனக்கு ராதிகா மாதாஜினா டவுட்டா போச்சு. எனக்கு ராதிகா மாதாஜி
கல்பனா மாதாஜி. ஓகே. இல்ல மாதாஜி ஜூம்ல மூஞ்சி வந்து இவ்வளவு பெருசா இருக்கு, அதனால உங்களுக்கு அவ்வளவு பெருசா தெரியும். இல்ல இல்ல சின்ன பொண்ணு மாதிரியே இருந்தது மாதாஜி. நேர பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தான் இருப்பாங்க மாதாஜி. இதுல பார்த்தா எல்லோ இது. நான் 2 பேர் வாய்ஸ் கேட்டேன். ஒண்ணு கிருஷ்ணா பிரபு சொன்னது, கிருஷ்ணா பிரபு என்ன சொன்னாருன்னா மாதாஜி பாடுங்க பாடுங்கன்னு சொன்னது. அப்புறம் லலிதா மாதாஜி ஏதோ சொன்னாங்க, அது எங்கேயோ கேட்டுச்சு. NND பிரபு வந்துட்டாங்க அப்படின்னு. அது என்னன்னு சரியா நான் கவனிக்கல. பாக்குறது கூட மாதாஜி ரொம்ப எங்க தான் தெரியுவாங்க. ஸ்மால் கேர்ளாவும் இருந்தீங்க, ஸ்மார்ட்டாவும் இருந்தீங்க. மாதாஜி அப்படிதான் இருப்பாங்க. கூட மாதாஜி கேக்கல, காம்ப்ளிமெண்ட் கேக்கலன்னா தலை வெச்சிடும். மறுபடியும் சொல்லிடுங்க மாதாஜி. NND பிரபுக்கு முன்னாடி நீங்க ரொம்ப பவ்யமா இருந்தீங்க மாதாஜி. நீங்களாம் எங்களுக்கு சந்தேகமா இருந்தது. ஆமா, உங்களுக்கு தெரியாதா? சொன்னேன் தனேஸ்வரி மேம் கிட்ட, நான் தனேஸ்வரி மாதாஜி கிட்ட சொன்னேன், மாதாஜி இன்னைக்கு ஒரு நாளாவது நான் அவர்கிட்ட திட்டு வாங்காம இருக்கணும், நான் எவ்வளவு வெல் பிஹேவ். மார்னிங் டிஃபன் சாப்பிடச்சே சொன்னதா, அம்மா நீதான் கவனிக்கணும் மாதாஜி. உங்களுக்கு தெரியல மேம், தனேஸ்வரி மேம் எனக்கு எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமா, அவர் வந்து கிளம்பி போற வரைக்கும் அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு. மாதாஜி ஆக்சுவலி ஒரு விஷயம் மாதாஜி, ஆக்சுவலி வந்துட்டு அந்த திலக் இருக்குங்களா, திலக் நீங்க வைக்க மாட்டீங்க. நான் ஆக்சுவலி நான் அன்னைக்கு திலக்ல பார்த்து ரொம்ப நாள் மாதாஜி. திலக் வைப்பேன் எப்பவுமே. நான் ஆபீஸ் இன்னைக்கு பாருங்க, ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போக சோ அப்படியே உட்காந்துருக்கேன் ஆபீஸ்ல இருந்து. சோ மோஸ்ட் ஆஃப் த டைம் என்னன்னா இதர் ஆபீஸ்ல இருப்பேன், இல்ல அப்பதான் வீட்டுக்கு வந்திருப்பேன், இல்லன்னா யாராவது இருப்பாங்க ரிலேட்டிவ்ஸ், பிரச்சனை ஆகும், அந்த மாதிரி டைம் தான் வைக்க மாட்டேன். இல்லன்னா இப்போ ISKCON கோயிலுக்கு எல்லாம் போறேன் வச்சுக்கோங்களேன், திலக் வச்சுட்டு போவேன், முடியலனாலும் கார்ல வச்சுட்டு போவேன். சோ திலக் வைக்கிறதா மாயா நான் என் வைஃப் நான் சொல்லுங்க உங்களை பத்தி, யூ ஆர் கியூட். அதுல வர இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்க வந்து என்ன இங்க வந்து நம்ம கிளாஸ் வந்து எப்படி பேசுறோம், அந்த அந்த ரஃப்னஸ், அந்த ஸ்மூத்னஸ், அந்த அஃபெக்ஷன் எல்லாமே நான் லைவா பார்த்தேன் மாதாஜி. ஐ வாஸ் டெல்லிங் டு மை வைஃப், என் வைஃப் நான் மிஸ் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டைம் நான் வரேன் கண்டிப்பான்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க நான் உங்களை சாப்பாடே போடாம உங்களை 3 மணி வரைக்கும் ஹோல்ல வச்சேன்றது சொல்றாரு. இல்ல மாதாஜி, they are happy for you மாதாஜி. But I should thank especially Mahalakshmi Mathaji and Virendran. அவங்க 2 பேர் தான் அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. அதாவது சாப்பிட கூட இல்லை, ஐ திங்க் ஆல்மோஸ்ட் 3 o'clock ஹோல்டு போட்டு ப்ளீஸ், ஏன்னா ஒரே டென்ஷனா இருந்துச்சு. ஏன்னா நிறைய மல்டிபிள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் NND பிரபு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க தனேஸ்வரி மாதாஜி கிட்ட, ஐ எம் ஜஸ்ட் வெயிட்டிங், ராதிகா ஏதாவது சின்ன மிஸ்டேக் பண்ணானா அவளை பிடிச்சி ஏறணும், நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வந்த நாள் வர்ற செகண்ட்ல இருந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. சோ அதனால பயங்கர கிண்டலுக்கு இருக்குதான் அங்க ஓடிட்டு இருந்துச்சு. அதனால நானும் பயபக்தி மாதிரி, அதாவது எனக்கு ரொம்ப மரியாதை, NND பிரபுனா எனக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம். சோ அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட் எனக்கு. அதனாலதான் மாதாஜி நான் கேட்டேன், நீங்க சமத்தா இருந்தீங்களான்னு கேட்டேன். தான் இருந்தேன், ஆனா 2-3 இடத்துல கோட்டை விட்டேன். அந்த ரொம்ப நேரம் சமத்து மெயின்டைன் பண்ண முடியல. தனேஸ்வரி மாதாஜி கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, இவன் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றா, சாப்பாடு போட்டு நான் வந்து ஒரு தடவை பிளேட்ல போட்டா நான் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சு, ஆனா பிரபு நான் குறைச்சலா தான் போட்டேன், நீ முதல்ல வந்து இங்க வா, மேங்களூர் வா, நாங்க எல்லாம் உங்களுக்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்னு. கரெக்ட் பிரபு, ஆனா எனக்கு அந்த பிரின்சிபல் இல்லையே, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு, உங்களுக்கு தானே பிரின்சிபல் அப்படின்னு. வாய்தான் கம்மன் இருக்காது, எங்கேயாவது நான் விட்டுறேன் சரின்னு. அப்புறம் அவர் வந்து வெளில போனோடனே சொன்னாரு, அம்மா நான் வந்து சும்மா தான் சொல்றேன், டார்ச்சர் நீ தப்பா எடுத்துக்கலையே அப்படின்னு. பிரபு அப்போ நீங்க நிஜமாவே ஃபுல்லா சாப்பிடலையா, வெயிட் பண்ணுங்க, இன்னும் மறுபடியும் இன்னொரு ரவுண்ட் கொண்டு வரேன் அப்படின்னு. ரொம்ப சாப்பிடவே முடியல மாதாஜி, அவரால சாப்பிடவே முடியல மாதாஜி நேத்து. பட் நிஜமாவே ஜாஸ்தி போடல, நிஜமாவே கொஞ்சம் குறைச்சல் தான் போட்டேன். பட் அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் பிரேக்ஃபாஸ்ட் லேட்டா சாப்பிடுவார். சோ சும்மா அதே மாதிரி சச்சிதானந்த பிரபு கிட்டயும் ஓட்டிட்டாங்க. அடுத்தது அவர் வாக் பண்றச்சே நம்ம பைக்ல ஓட்டினா கூட நம்ம ஸ்பீடு கேட்ச் பண்ண முடியாது. சோ நான் சொன்னேன், அடுத்த யாத்திரால பாருங்க உங்களை விட ஃபாஸ்டா நான் நடந்து பீட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு. ஆனா ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, ரொம்ப எலிவேட்டட் டிவோட்டிஸ் வந்து நம்ம என்ன பண்ணாலும் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணுமே தவிர, அவங்க வந்து நம்மள எல்லாம் ஒரு நம்ம என்ன வயசானாலும் நம்மள வந்து ஒரு குழந்தை தன்மை தான் பார்ப்பாங்க. ஓகே ஏதோ பேசிட்டு போட்டோம், அவங்க ஆசை அப்படி, அந்த மாதிரி அவங்க they are very broad minded. தியானத்துல வந்து நம்ம வந்து ஆக்ஞாவில போயிட்டோம்னா, அதாவது நம்ம ஒரு கழுத்து வந்து விசுத்தி, அதுக்கு மேல இதுல போயிட்டோம்னா நமக்கு வந்து எல்லாம் வந்து நாயத்தின்பவன், பிராமணன், தேவ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அது நம்ம வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு கூட்டத்துல இருந்து ஒரு பிரச்சனை பாக்குறதுக்கும், உயரமான இடத்துல இருந்து ஒரு பிரச்சனை பாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி ஆகும். அதனால இந்த சின்ன விஷயங்களுக்கு அவங்க இது பண்ண மாட்டாங்க. நான் இதை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஆமா, வெரி ட்ரூ. நான் தான் பார்த்து பண்ண. இந்த பிளேட் வைக்கலாமா, டம்ளர் வந்து பேப்பர். மாதாஜி ஒரு ஞானியோட பதில் மாதாஜி, இது ஒரு ஞானியோட பதில் மாதாஜி. கிருஷ்ணா பிரபு வந்து வெரி ஸ்வீட். என்னன்னா, இது வரைக்கும் எனக்கு வந்து ஏன்னு இது வரைக்கும் அவர்கிட்ட நான் கேள்வி கேட்டதே இல்ல. பிரபு எனக்கு இந்த டைம் இந்த ரெக்கார்டிங் ஓகே மாதாஜி, இந்த டைம் யார் கிளாஸ் எடுக்கிறாங்க இதுல இருக்கு, இந்த டைம் நீ அப்லோட் பண்ண ஓகே மாதாஜி, இந்த ரெக்கார்டிங் யார் பண்றாங்க எனக்கு அதை ஃபார்வர்ட் பண்ண ஓகே மாதாஜி. ஏன் மாதாஜி உங்களுக்கு வேணும்ன்ற கேள்வியே நான் கேட்டது இல்ல கிருஷ்ணா பிரபு கிட்ட. மோகன்தாஸ் பிரபு கிட்ட வந்து ஒரே ஸ்டோரி, இது 4வது தடவை அவர் கேட்கிறாரு. நான் அவர் இடத்துல இருந்தா அப்படியே பேக் போட்டுட்டு ஓடியே போயிடுவேன். அவர் ஒரு தடவையும் வந்து அதே எக்ஸைட்மெண்ட், மாதாஜி வெரி நைஸ். அண்ட் மோகன்தாஸ் பிரபுவால பொய் கூட சொல்ல முடியாது. அவர் வந்து மாதாஜி வெரி நைஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொன்னாரு. இருக்கா இல்லையா அவர்? சூப்பர் மாதாஜி, அவர் சூப்பர். அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். வெரி நைஸ் மாதாஜி ஸ்டோரி அப்படின்னு என்னமோ ஃபர்ஸ்ட் டைம் கேக்குற மாதிரி அதே எந்தூர்ல கேக்குறாரு. அது எப்படின்னு எனக்கு கூட தெரியல. 5வது தடவை பாக்குறாரு இந்த மூவியை. ஹரே கிருஷ்ணா. பிரபு, மோகன்தாஸ் பிரபு தயவு செஞ்சு ஸ்கிரீன் ஸ்கிராச் பண்ணிடுங்க, நான் கிளாஸ் எடுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, யாரெல்லாம் படிக்கணுமோ ஓகே. ஃபர்ஸ்ட் விஜயகுமாரி மாதாஜி, நெக்ஸ்ட் கௌரி மாதாஜி. ஸ்வாப் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் கௌரி மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. எஸ் பிரேமா மாதாஜி, உங்க கண்ணு சரியாயிடுச்சா? அதெல்லாம் சரியாயிடுச்சு மாதாஜி. என்னது இது, சேத்தோ தர்ப்பண மார்ஜனமா? ஓகே ஓகே. இந்த மாதாஜி சவுண்ட பாத்தீங்களா? நான் மிரட்டலா இருக்கு. ஐயோ, நான் மிரட்டலாம் இல்ல. ஆனா இன்னைக்குதான் கொஞ்சம் டோன் சரியில்லை, த்ரோட் இன்ஃபெக்ஷன். ஆனா பிரேமா மாதாஜி நீங்க எல்லாம் வந்து இந்த ஸ்டோரிய பாத்தீங்க. ஆனா பிரேமா மாதாஜி சுபதாவே கன்வெர்ட் ஆயிட்டாங்க. இப்பதான் அவங்க ஹார்ஸ் ரைட் முடிச்சு போய் சேர்ந்துருக்காங்க. பிரேமா மாதாஜி கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுமா? மாதாஜி ஸ்டார்ட் பண்ண ஒரு நிமிஷம் மாதாஜி, எனக்கு ஒரு சின்ன ஷேரிங் இருக்கு. ஷூர், சொல்லுங்க கௌரி மாதாஜி. மாதாஜி ஆக்சுவலா நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிளாஸ் எடுத்து எனக்கு எதுவுமே தெரியாது, சாண்டிங் கூட எனக்கு ப்ராப்பர் இல்ல. அப்ப நீங்க சொன்னீங்க யூ வில் கம் அப், அந்த மாதிரி தான் நாங்க கூட அப்படிதான் இருந்தோம். யூ வில் கம் அப். நவடேஸ் அந்த ஃபார்ம் ஒன்னு ஃபில் பண்ணி போட்டிருந்தோம் இல்லையா மாதாஜி? 5 ரவுண்ட்ஸ் வந்து நான் கண்டிப்பா இப்போ காலையில மங்கள ஆரத்தி பார்த்துட்டு அண்ட் சாண்டிங்கும் பண்றேன். அது எப்படி நடந்துச்சு, இட் இஸ் பிகாஸ் ஆஃப் யூவா என்னன்னு தெரியல, காட்ஸ் கிரேஸா எனக்கு தெரியாது. நான் ஒண்ணுமே இல்ல மாதாஜி, எல்லாமே வந்து கிருஷ்ணரோட அருள். இல்ல நிஜமாவே அது வந்து ரியலி ஐ அம் ஃபுல்ஃபில்ட். நான் இன்னுமே அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் பசங்களுக்கு இப்போ வந்து கிருஷ்ணர் இப்ப பிறந்திருக்காரு, அது எங்க ஸ்கூல் பசங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன் மாதாஜி. எனக்கு சத்தியமா இப்பயும் தெரியாது. பட் ஐம் ஹாப்பி. பசங்க வந்து டெய்லி கேட்பாங்க, மிஸ் இன்னைக்கு கிருஷ்ணர் கதை சொல்லல, இன்னைக்கு கிருஷ்ணர் கதை சொல்லல. they are asking me. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி நிறைய கதை நான் சொல்லிட்டே வரேன். அடுத்த தடவை நான் சொல்ல போற கதை வந்து பலி மகாராஜ் கதை அண்ட் ராவணா கதை. ஞாபகப்படுத்திங்க, நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து சொன்னா கதை கடைசி முடிவு வரைக்கும் சொல்லணும். ஒரு நாள் என்ன பண்ணிட்டீங்க, நீங்க ஆஃப் கதையோட நிறுத்திட்டு போயிட்டீங்க. எங்க மெயில் வேலை பண்ணிட்டே கேட்டுட்டு இருந்திருக்கு. மறுநாள் வந்து எனக்கு கேக்குது, அப்புறம் என்ன ஆச்சு இந்த கதை அப்படின்னுது. ஐயோ என்ன அவங்க சொல்லல, ஆஃப்ல முடிச்சுட்டாங்க. நான் அதெல்லாம் இன்னொரு நான் சொல்லிடுறேன், இனிமே சொன்னா ஃபுல்லா சொல்லுங்க சொல்லிடுறேன் சொல்லிட்டேன். அவங்க எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டே நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க அவங்க. ஆனா மாதாஜி நீங்க இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், நான் நடக்கிறது வந்து கதை கிளாஸ் இல்ல, நான் நடக்கிறது நெக்டர் ஆஃப் டிவோஷன் கிளாஸ். அதுல வந்து நான் 1 மணி நேரம் கதை சொல்லியே முடிச்சிட்டேன். இந்த 2 கதையும் ஒரே நாள் சொன்னா வெறும் கதை கிளாஸ் தான் ஆகும். கிளாஸ் நடக்காது. இப்ப இல்ல, முதல்ல சொன்னது நான் சொல்றேன். முந்தி ஒரு நாள் ஆஃப் கதையோட நிறுத்திட்டீங்க நீங்க. அதான் இதுதான் இதோட பார்ட் 1 சொன்னேன். பார்ட் 2 நான் கண்டினியூ பண்ணா கிளாஸ் எடுக்க முடியாது. நாங்க மாத்திரம் கேட்கல, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் கேக்குறாங்க. எங்க வீட்டுக்காரு ராதிகாவா குரல் அப்படியே இருக்குது அப்படிங்கிறாரு. அவ்வளவு தெரியுது உங்க குரல் எல்லாருக்கும். தர்ணீஸ்வரி குரல், உங்க குரல் எல்லாருக்கும் நல்லா தெரியுது. எங்க வீட்லயே எங்க மருமக கேட்கும் மாதாஜி, இவங்கதான் ராதிகாவான்னு. சொல்லுவாங்க ராதிகா மாதாஜி பேசுறாங்க இன்னைக்கு. நீங்க தாரணஸ்ரீ மாதாஜி வீட்டுல இருக்கும் போதே கேட்டுட்டாங்க எங்க மருமக வந்து இங்கதானே ராதிகான்னு. பாத்தீங்களா? இதுதான் நிறைய தடவை குரலை பத்தி பேசாதீங்க, நான் ரொம்ப ஃபீலிங் ஆயிடுவேன். இப்போ குரல் மட்டும் இல்ல, உங்க உருவமும் பார்த்து வச்சிருக்காங்க. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். சரிங்களா? இப்போ யாரு ஸ்டார்ட் பண்றீங்க? கௌரி மாதாஜி தானே ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் படிக்கட்டுமா மாதாஜி? நீங்களும் படிக்க போறீங்க மாதாஜி. பட் ஃபர்ஸ்ட் கௌரி மாதாஜி இது வரைக்கும் படிச்சா ஞாபகம் இல்ல, அதனால அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணட்டும்னு சொன்னேன். இப்போ அவங்க வரல.
அவங்க இல்ல காணோம். ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதாஜி. ஓ அவங்க அப்ப வேண்டாம், நோ ப்ராப்ளம். யாரு விஜயகுமாரி ஸ்டார்ட். எஸ் மாதாஜி. உன்னத தொண்டின் பல்வேறு கோணங்கள். தொண்டு மனப்பான்மை. கர்மிகளின் கருத்தின்படி கர்ம விளைவுகளை செயல்படுத்துவதே தொண்டு மனப்பான்மையாம். ஆனால் ரூபகோஸ்வாமி போன்ற வைணவ ஆச்சாரியர்களோ தொண்டு மனப்பான்மை என்பது பகவானுக்கு செய்யும் தொண்டுகள் சிலவற்றில் நித்தியமாக ஈடுபட்டிருத்தல் என்று கூறுகின்றனர். ஸ்கந்த புராணத்தில் வைதீக சடங்குகள், 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்கள் பற்றுடையவர்களே பக்தர்களாக கருதப்படுகின்றனர் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்பக்தர்கள் உண்மையிலேயே தொண்டில் நேரடியாக ஈடுபடும் பொழுது அவர்கள் பாகவதர்கள், அதாவது தூய பக்தர்களாக இருத்தல் வேண்டும். பலன் தரும் செயல்கள் அல்லது 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களுக்குரிய சுதர்மங்களில் ஈடுபட்டிருப்போர் உண்மையில் தூய பக்தர்கள் ஆக மாட்டார்கள். ஆயினும் அவர்கள் தங்கள் கர்ம பலன்களை பகவானுக்கு செலுத்துகின்ற காரணத்தால் பக்தர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். ஆனால் ஒருவன் இது போன்ற ஆசைகள் இன்றி இறைவன் மீதுள்ள அன்பின் காரணமாக தானாகவே செயல்பட்டானெனில் அவனை தூய பக்தனாக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகிற்கு வந்திருக்கும் ஆத்மாக்கள் அனைவரும் பெரும்பாலும் ஜட இயற்கையினை ஆள வேண்டும் என்னும் ஆசை உடையவர்களே ஆவர். வர்ணாசிரம முறையும் அதற்குரிய குறிப்பிட்ட கடமைகளும் புலன் உகர்ச்சியின் பொருட்டு ஓர் பந்தப்பட்ட ஆத்மா உலகினை அனுபவித்து மகிழவும், அதே சமயம் அவன் படிப்படியாக ஆன்மீக உணர்வுக்கு உயர்வு பெறவும் வேண்டும் என்னும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்குரிய குறிப்பிட்ட கடமைகளின் கீழ் கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் பக்தி தொண்டுக்கான பல செயல்கள் இருக்கின்றன. இல்லற வாசிகளான பக்தர்கள் வேத சடங்குகளையும் பக்தி தொண்டுக்கான குறிப்பிட்ட செயல்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். ஏனென்றால் இவை இரண்டும் கிருஷ்ணரின் திருப்திக்குரியவே ஆகும். இல்லறவாசிகளான பக்தர்கள் சில வேதாந்த சடங்குகளை செய்யும் பொழுது அவர்கள் அவற்றை கிருஷ்ணரின் திருப்திக்காகவே செய்கின்றனர். நாம் முன்பே முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் பக்தி தொண்டால் கருதப்படுகிறது என்று கூறியிருக்கின்றோம். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு தகுதியுடையவர் ஒருவனை பற்றி விளக்குகிறார். அவர் புதிய பக்தர்களும் முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிது வளர்ச்சி பெற்றவர்களும் அவர்களது பக்தியின் அளவிற்கேற்ப புலநுகர்ச்சி செயல்கள் ஆர்வமற்றவர்களாக இருக்கின்றனர் என்று கூறுகிறார். ஆனால் அவர்கள் புலநுகர்ச்சி செயல்களுக்கு இன்னும் சிறிது கவர்ச்சியுடையவர்களாக இருந்தார்களின் அச்செயல்களின் கிருஷ்ணருக்கு செலுத்தப்பட வேண்டும். இதுவும் கூட பகவானுக்கு செய்யப்படும் தொண்டு என்றே கூறப்படும். இதில் பகவான் இதமானவராக இருக்கிறார், தொண்டன் அடிமையாக இருக்கின்றான். நராதிய புராணத்தில் இத்தொண்டு மனப்பான்மை எங்கனம் உயர்வானதென்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் தனது மனம், வாக்கு, காயத்தினால் பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பவன் அல்லது பகவானின் பக்தி தொண்டில் நேரடியாக ஈடுபடவில்லை என்றாலும் அவ்வாறு செய்ய விரும்புகின்றவன் கூட விடுதலை பெற்றவனாகவே கருதப்படுகிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் விஜயகுமார் மாதாஜி. தோரா தெரியும் அந்த பாரா முடிச்சு நிறுத்திடுவாங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேற்கொண்டு படிக்கிட்டு தான் நீங்க சொல்றீங்க மாதாஜி. 2 minutes பிரபு நீங்க படிக்கலாம். ஓகே. அதுக்கு முன்னாடி நான் கேக்குற 5 கேள்வி. வர்ணா ஆசிரமம், வர்ணாஸ் யாராவது ஒருத்தர் ஆன்சர் பண்ணுங்க. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்ரர், பிரம்மச்சாரி, வைஷ்யா, சூத்ரா. பெர்ஃபெக்ட். நெக்ஸ்ட் ஆசிரமம் பிரம்மச்சரியம், சன்னியாசம். எஸ் ரைட். பிரம்மச்சாரி, அப்புறம் கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசம். சோ இது ஏன் சொல்றாங்கன்னா இது கர்மிகள், ரைட்? கர்மியை பொறுத்த வரைக்கும் அவங்க 2 டைப்ல இருக்காங்க. ஃப்ரூட்ஸ், அதாவது அவங்க செய்யும் வேலையே கிருஷ்ணருக்கு செய்யற, அதாவது அவர் செய்யும் வேலையோட பலித்தங்களை கிருஷ்ணருக்கு கொடுக்கிற ஒரு கேட்டகரி, வேலையே கிருஷ்ணருக்கு கொடுக்கிற ஒரு கேட்டகரி. ஃபர்ஸ்ட் கேட்டகரி பலித்தங்களை, ரிசல்ட்ஸ் கொடுக்கறவங்களை என்ன சொல்வீங்க? என்ன கர்மி? சகாம கர்மி. வெரி நைஸ். திருப்பி கேட்டாலும் சொல்றீங்க. வெரி நைஸ். ஓகே. இன்னொரு கேட்டகரி செய்யறதே கிருஷ்ணர் கோசம், எல்லாமே வேலையும் செய்யறது கிருஷ்ணர் கோசம், அது நிஷ்காம கர்மம்.
கரெக்ட், நிஷ்காம கர்மி. சோ இந்த 2 கேட்டகரி கர்மி, இது வந்து கர்மிகளுக்கு டெபினிஷன் நம்ம பார்த்துட்டோம், ரைட்? இப்ப வந்து நம்ம ரூப கோஸ்வாமி வேற டெபினிஷன் கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு? அவர் பக்தர்னா அவரோட டெபினிஷன் படி எப்பவும் பாரும் கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருக்கணும், அதுதான் கேட்டகரி, ரைட்? நம்ம வந்து 8th சாப்டர்ல பார்த்திருக்கோம், ரைட்? அனன்ய சிந்தையந்தோமாம், ரைட்? எப்பவுமே, அதாவது அனுஷனம், அது கூட இல்ல, இன்ஃபேக்ட் ஆண்டவன் காப்பாத்துவாங்கன்றது விடுங்க. அனன்ய சேத்தோ சத்தனம் யாராவது கம்ப்ளீட் பண்ணுங்க. மாம் அனுஷனம் ஸ்மரதி நிச்சய தஸ்யாஹம் சுலப பார்த்த நித்ய யுக்தஸ்ய யோகினஹ. கரெக்ட். சோ அதோட மீனிங் என்ன? அனன்ய சிந்தை, எப்பவும் பாருமே வந்து நம்ம கிருஷ்ணர் அனுஷனம், ரைட்? எவ்ரி க்ஷணம் வந்து கிருஷ்ணரே நினைக்கணும், ரைட்? அப்படி இருக்கிறவன் நித்திய யோகி யாரு? எப்பவுமே அவர் தான் யோகி அப்படின்னு அவர் கண்ட்ரோல் பண்றாரு. ஏன்னா எவ்ரி டைம் எந்த மூமெண்ட்டுமே வந்து வெரி நைஸ் மாதாஜி, தேங்க்யூ, ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாமே அனுஷனம் வந்து கிருஷ்ணரே நினைச்சிட்டு இருக்கணும்ன்றதா அவர் டெபினிஷன் இந்த கொடுத்துருக்கு. சோ அந்த மாதிரி இருக்கிறவர் ஒன்றிதான் பக்தர். சோ நவ வெரைட்டி, ரைட்? 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி. நவ பக்தி. ஒரு செகண்ட், யாரும் சொல்லக்கூடாது. யாரு இது வரைக்கும் ஆன்சர் பண்ணலையோ அவங்க ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணுங்க. இன்னைக்கு யாரு ஆன்சர் பண்ணலையே, வாயை திறக்கவே இல்லைன்றவங்க சொல்லுங்க. யாருமே இல்லையா? எல்லாருமே சொல்லலாமா? சொல்லுங்க. இல்ல இல்ல நவபக்தி முறை கேக்குறீங்களா மாதாஜி? சொல்லலாமா மாதாஜி? பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி ஹோல்டு. வேற யாராவது அந்த கேள்வி இன்னொரு சொல்லுங்க. சரியா? டிவோஷனல் சர்வீஸ், நவவித பக்தி. நவவித பக்தி. நான் சொல்லலாமா மாதாஜி? நான் என்றால் யாரு? மல்லிகா. எஸ் மல்லிகா, ப்ளீஸ். மல்லிகா மாதாஜி சொல்லுங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச். இதெல்லாம் பண்றவர் தான் பக்தின்னு சொல்லியிருக்காரு அவரு. அது ஏன்றதை நம்ம ஃபியூச்சர்ல பார்க்கலாம். பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, உங்களுக்கு டஃப் கொஸ்டின்ஸ் வெயிட்டிங் வரும், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ நெக்ஸ்ட் ப்ரொசீட் பண்ணலாம். பிரபு நீங்க படிக்கணும்னு சொன்னீங்களா? ஜானகி ராமன் பிரபு, ஜானகி ராமன் பிரபு படிக்கட்டும், அதுக்கப்புறம் பிரேமா மாதாஜி படிக்கட்டும், அதுக்கப்புறம் பத்மா மாதாஜி. நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு. நட்பு மனப்பான்மையில் செய்யப்படும் பக்தி தொண்டினை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று பகவானின் நம்பிக்கைக்குரிய பணியாளனாக செயல்படுவது. 2 பகவானின் நலன் விரும்பியாக செயல்படுவது. பகவானின் பக்தி தொண்டில் நம்பிக்கையுடைய பக்தன் உன்னத வாழ்வு தளத்தினை அடைவோம் என்னும் நம்பிக்கையுடன் ஒழுங்குமுறை விதிகளை முறைப்படி பின்பற்றுகின்றான். நட்பு மனப்பான்மையில் பக்தி கொண்டு செய்வதில் 2ஆம் வகையை சேர்ந்தவன் முழுமுதற் கடவுளின் நலன் விரும்பியாக ஆகின்றான். பகவான் ஒரு உபதேசகரை தமது இனிய பக்தனாக ஏற்றுக்கொள்கிறார் என்று பகவத்கீதை குறிப்பிடுகிறது. கீதா ரகசியத்தை பொதுமக்களுக்கு போதிக்கும் எவன் ஒருவனும் கிருஷ்ணருக்கு பிரியமானவன் ஆவான். மனித குலத்தில் அவனுக்கு ஈடு இணை எவருமிலர். மகாபாரதத்தில் திரௌபதி போற்றுதற்குரிய கோவிந்தனே, உமது பக்தன் வெல்லப்பட மாட்டான் என்பது உமது உறுதிமொழியாகும். உமது வாக்கினை நான் நம்புகின்றேன். ஆகவே எல்லா விதமான துன்பங்களிலும் நான் உமது உறுதிமொழியினை நினைத்து அதனாலேயே வாழ்கிறேன் என்று கூறினாள். இதன் பொருள் என்னவென்றால், திரௌபதியும் அவளது 5 கணவர்களான பாண்டவர்களும் துரியோதனன் மற்றும் அவனது துணைவர்களால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாகப்பட்டனர். அவர்கள் அனுபவித்த துன்பம் சொல்லி முடியாததாகும். வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தவரும் சிறந்த வீரருமான பீஷ்ம தேவரே சில சமயம் அவர்களை எண்ணி கண்ணீர் வடித்திருக்கின்றார். அவர் பாண்டவர்கள் தர்மம் தவறாதவர்களாகவும், திரௌபதி உண்மையில் அதிர்ஷ்ட தேவதையாகவும், கிருஷ்ணர் அவர்களின் உயிர் நண்பராக இருந்தும் அவர்கள் துன்பப்பட நேரிட்டதே என்று எப்போதும் வியப்படைவார். அவர்களின் துன்பம் சாதாரணமானதாக இல்லாத போதிலும் திரௌபதி மனச்சோர்வடைந்ததே இல்லை. கிருஷ்ணர் அவர்களின் நண்பர் ஆதலால் இறுதியில் அவர் தங்களை காப்பாற்றிவிடுவார் என்று அவள் நன்கறிவான். இதே போன்ற கருத்து ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 2ஆம் அத்தியாயம் 53வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் ரிஷபதேவரின் மைந்தரான அவி என்பவர் மகாராஜா நிமிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய அரசனே, பரமபுருஷரின் தாமரை திருவடிகளின் சேவையில் ஒரு கணம் கூட பிரியாது தேவேந்திரனாலும் கூட இது போன்ற சேவை விரும்பப்படுகின்றது.
இதைவிட வணங்கத்தக்கதோ விரும்பத்தக்கதோ வேறொன்றுமில்லை என்று உறுதியான நம்பிக்கையுடையவன் முதல் பிரிவை சேர்ந்த பக்தனாவான். ஸ்ரீல ரூப கோசாமி முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிதளவு பயிற்சி பெற்றுள்ள ஒரு புதிய பக்தன் பக்தி தொண்டுக்கு நிச்சயம் தகுதியுடையவனாவான். அவன் இது போன்ற பக்தி தொண்டில் உறுதியுடன் நிலை பெறும் பொழுது அவனது உறுதி செய்யப்பட்ட நிலையானது அவனது பக்தி தொண்டில் ஓர் ரகசியமான அங்கமாகின்றது. சில சமயம் பகவானின் நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பனாக அவருக்கு தொண்டு செய்வதற்காக ஒரு தூய பக்தன் ஆலயத்தில் படுத்திருப்பதை நாம் காணலாம். ஒரு பக்தனின் நட்பு முறையிலான இந்த நடத்தையானது ராகானுகா அல்லது தன்னிச்சையானது என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒழுங்குமுறை விதிகளின்படி முழுமுதற் கடவுளின் ஆலயத்தில் ஒருவன் படுக்கக்கூடாது என்ற போதிலும் முழுமுதற் கடவுளின் மீது தானே பொங்கி எழும் இந்த அன்பானது நட்பு மனப்பானையில் பக்தி தொண்டு என்னும் பிரிவில் சேர்க்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வெல் ரைட். சோ இப்ப என்ன 2 கேட்டகரி ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் சொல்ல வராங்கன்னா, ஒண்ணுல வந்து கிருஷ்ணர் வந்து நம்ம வெல்விஷர் மாதிரி. எங்கேயோ படிச்சிருக்கோமே கிருஷ்ணர் வெல்விஷர் ஆஃப் ஆல். எங்கேயாவது ஞாபகம் இருக்கா பகவத்கீதால? எஸ் பாலாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. எங்கேயாவது ஞாபகம் இருக்கா கிருஷ்ணா வந்து வெல்விஷர்? இப்ப பாரு வீரேந்திரன் பிரபாக்கு இந்த ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்ணாதான் முடிப்பாரு, அவரா சொல்ல மாட்டார். போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வ பூதானாம். எங்க இவ்வளவு சைலண்டா இருக்கீங்க? மியூட் ஆயிட்டீங்களா? மறந்து பயந்தே போயிட்டேன். நாத்வா சாந்தி ரட்சித். சோ கமிங் பேக் டு தட், போக்தாராம் யக்ஞ தபர சர்வ சுக்ருதம். சுக்ருதம்னா என்ன? வெல்விஷர். அதாவது கிருஷ்ணர் வந்து எல்லாருக்குமே வெல்விஷர். ஓகே, இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்ல பாத்தீங்கன்னா 2 டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. திரௌபதி அர்ஜுனா ரெண்டுமே கிருஷ்ணருக்கு ஃப்ரெண்ட்ஸா இல்லையா? எஸ் ஆர் நோ? ஆமா மாதாஜி. ஆனா 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் இல்லையா? 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ். ஆனா 2 பேருமே ஒரே பாவத்துல இருக்காங்க, ஒரே டைப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். இல்ல வெவ்வேறு பாவம். எப்படி எப்படின்னு சொல்றது? எப்படி? இப்போ இந்த கேள்வி வந்து பிரேமா மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இல்லனா புஷ்பா மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மாதாஜி கிருஷ்ணர் வந்து எப்பவுமே கூடவே இருக்கிற ஒரு நண்பன் மாதாஜி. ஒரு மாதாஜி கேள்வியே புரியல மாதாஜி. இதுல 2 பேருக்கு என்ன டிஃபரன்ஸ் கேக்குறீங்களா? ஆமா, திரௌபதியும் அர்ஜுனரும் ஃப்ரெண்ட். என்ன டிஃபரன்ஸ் 2 பேருக்கும்? கேள்வியே சரியா கேட்கல. அதாமா, இதாவது அர்ஜுனரும் திரௌபதி 2 பேருமே கிருஷ்ணருக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா 2 பேருமே வேற வேற பாவத்துல இருக்காங்க இல்லையா? ஒரே பாவம் ஃப்ரெண்ட்ஷிப். ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் அர்ஜுனர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட் மாதாஜி, திக் ஃப்ரெண்ட். எது வேணா அவருக்கு அவங்க ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. ஆனா திரௌபதி கொஞ்சம் மரியாதையோட கலந்த அன்பு, மரியாதையோட கலந்த பக்தி. இப்போ லாஸ்ட் டைம் போட்டாங்க தெரியுமா, கோயில்ல வந்து பக்கத்துல படுத்துட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஆல்ரெடி கதை சொல்லிருக்கேன், நீங்க பாத்திருக்கீங்க இல்லையா? கிருஷ்ணரும் அர்ஜுனரும் படுக்கறச்சே வந்து கிருஷ்ணர் நிறைய தடவை அர்ஜுனரோட கால் வந்து வேணுட்டே அவர் எட்டெல்லாம் வந்துக்க மாட்டாரு. பட் அவர் கால் வந்து நிறைய தடவை கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கும். ஏன்னா இப்படி பேசிட்டு அப்படியே தூங்கிடுவாரு. ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணர் வந்து ரொம்ப க்ளோஸ் தான், மரியாதை இருக்கு, பாசம் இருக்கு, எல்லாமே தான். ஆனா அவங்க 2 பேரும் வந்து ஒரே ஏஜ் மாதிரி, ஒரே ஏஜ் தான், ஒரே படுக்கையில ஒண்ணா இருப்பாங்க, ஜாலியா பேசுவாங்க. திக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இல்ல, ரொம்ப கேஷுவல் ஃப்ரெண்ட்ஸ். சோ திக்கு ஃப்ரெண்ட்ஸா? ஏன்னா திரௌபதியும் திக் ஃப்ரெண்ட் தான். ஆனா என்னன்னா அவங்க 2 பேரோட பாவம் என்னன்னா கேஷுவல் ஃப்ரெண்ட்ஸ். அடிச்சுப்பாங்க, பொச்சுப்பாங்க. இவர் வந்து அவரோட சேரியட் ஓட்டுனாரு, இவர் வந்து காண்டிவம் யாருமே விட மாட்டாரு, இவர் காண்டிவத்தை புடிச்சு இழுப்பாரு. அந்த மாதிரி அவங்க வந்து அடிச்சு புடிச்சு சண்டை போடுற ஃப்ரெண்ட்ஸ். ஆனா திரௌபதி ஃபார்மல் மாதாஜி. மோர் வந்து ஃபார்மல்ன்றதை விட வந்து அவங்க வந்து நீங்க சொல்றது கரெக்ட், ஃபார்மல் அண்ட் ஒரு என்ன சொல்றாங்க, ஒரு ஹை மரியாதை. அதாவது இவரே வந்து ஒரு ஈக்குவல் பியர்ல வெல்விஷர் மாதிரி. சோ திரௌபதி எப்பவுமே எப்படி நினைச்சாங்கன்னா, என்ன பிரச்சனை நடந்தாலும் கிருஷ்ணர் தான் என்ன காப்பாத்துவாரு, அவர் தான் எனக்கு வந்து எனக்கு ஒரு வெல்விஷர். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப். சோ ஃப்ரெண்ட்ஷிப்ல ஆக்சுவலா பார்த்தா FRIEND 6 வெரைட்டி இருக்கு. ஒரு தடவை நான் சொன்னேன், ஆனா நீங்க எல்லாம் மறந்து போயிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நான் சொல்ல மாட்டேன், அது கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஆனா இவங்க 2 பேர் தான் இங்க கொடுத்திருக்காரு ரூப கோஸ்வாமி. சோ இந்த 2 பாத்தீங்கன்னா அந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கு, ரைட்? பட் இதுல வந்து இது குறைச்சலான ஃப்ரெண்ட், அது ஒஸ்தியெல்லாம் இல்ல, 2மே இதுதான். ஆனா இன்னொரு டைப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. நம்ம எல்லாம் பண்றோம் கிருஷ்ணருக்கு வந்து நம்ம எப்படி ஃப்ரெண்டா இருக்கலாம்னா, கிருஷ்ணரோட இப்போ 2 கேட்டகரியில வந்து திரௌபதி வந்து வெல்விஷரா கிருஷ்ணரை நினைச்சாங்க. ஆனா கிருஷ்ணருக்கே வெல்விஷ் பண்ற சில கேட்டகரிங்க இருக்காங்க.
இப்ப வந்து அதுல வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் பல்ராம், ரைட்? பல்ராம் வந்து கிருஷ்ணரோட விஷ் வந்து பண்ணுவாரு. இப்ப அது அப்படியே சைத்தன்யாக்கு எடுத்துன்னு போனா இன்னும் கிளியரா புரியும். சைத்தன்யா மகாபிரபுவோட ரொம்ப பெரிய வெல்விஷர் நித்யானந்த பிரபு. எப்படி வெல்விஷர் ஆனார் அவரு? பிரபு என்ன சொல்றாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாரு, கரெக்டா? அதே மாதிரி நம்மளும் கிருஷ்ணரோட வெல்விஷர் ஆறதுக்கு சிம்பிள் ஃபார்முலா என்னன்னா அவரோட வேர்ட்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணலாம். இன்னும் சிம்பிளா எப்படி சொல்லணும்னா அவரோட பேச்சை நம்ம 4 பேருக்கு சொல்லலாம், அவரோட புக்கை நம்ம 4 பேருக்கு விற்கலாம். ஏன்னா எப்படி நம்ம பப்ளிசைஸ் பண்ண முடியும்? முடிஞ்ச வரைக்கும் கதை மூலமா இப்போ கௌரி மாதாஜி சொன்ன மாதிரி மத்தவங்க கிட்ட ஷேர் பண்றது, புக்கு, ரைட்? என்என்டி பிரபு எப்பவுமே சொல்லுவாரு, ஃப்ரீயா கொடுத்தா வேல்யூ இருக்காது, அட்லீஸ்ட் என்ன முடியுதோ வாங்கு. அது 50 ரூபாய் கொடுத்தா கூட யூஸ் ஆகும். ஏன்னா பைபிள் வந்து ஃப்ரீயா கொடுத்தா அது பேப்பர் வெயிட் ஆயிடுச்சு. நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது ப்ளீஸ். அதனால வந்து உங்களுக்கு பைசா இருக்கோ இல்லையோ நீங்க வந்து தயவு செஞ்சு அதுக்கு வேல்யூ கொடுங்க அப்படின்னு சொல்றாரு, ரைட்? சோ அதே மாதிரி நம்ம வந்து கிருஷ்ணரோட பேச்சையும் அவரோட வார்த்தையும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணோம்னா நம்ம வந்து அவரோட வெல்விஷர் ஆயிடும். நம்ம நித்யானந்த பார்த்து ஃபாலோ பண்ணி வெல்விஷர். சரிங்களா? நல்லா இருக்கா ஷார்ட்கட்? நல்லா இருக்கு மாதாஜி. we are the servant of கிருஷ்ணா. கிருஷ்ணாவுடைய இதா இருந்து நம்ம அவருடைய அவர் சொன்ன பகவத்கீதைய ஆர்வமா படிச்சு அதை புரிஞ்சு வாழ்க்கையில கடைபிடிச்சு 4 பேருக்கு சொல்லி நம்மளால முடிஞ்ச அளவு புக்ஸ் கூட வாங்கி கொடுக்கலாம். நம்ம நினைப்போம் கிருஷ்ணர் எப்படி நினைப்பாரு, என்னோட வெல்விஷர் இவங்க எல்லாம் என்னோட வார்த்தையை அவ்வளவு சீரியஸா எடுத்துட்டாங்க, எனக்கோசரம் இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு அவர் பார்ப்பாரு. சரிங்களா? இல்ல, நமக்காக தான் அவர் சொல்லியிருக்காரு மாதாஜி. அவங்க அவருக்காக நம்ம செய்யல மாதாஜி, நமக்காக அவர் இவ்வளவு சொல்லியிருக்காரு. அவர் அப்படி நினைப்பாரு, நம்ம வெல்விஷர் அவரு, நம்ம வெல்விஷர் அவரு. ஆனா நீங்க எல்லாம் இப்படி சமத்தா இருந்தீங்கன்னா அவர் நினைப்பாரு என்னோட வெல்விஷர் இவங்க எல்லாம் அப்படின்னு நினைப்பாரு. ஓகே ஓகே ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ சோ மச் மாதாஜி. சரி, நெக்ஸ்ட் யார் படிக்கலாம்? நெக்ஸ்ட் பிரேமா மாதாஜி, சரண்டர். நான் படிக்கிறேன் மாதாஜி. கொஞ்சம் தோட்டு இதுதான் பரவாயில்ல. பகவானுக்கு எல்லாவற்றையும் செலுத்துதல், தன்னை முழுவதுமாக அடைக்கலம் கொடுப்பது பற்றியதோடு அருமையான விளக்கம் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 29ஆம் அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் காணப்படுகின்றது. அதில் பகவான் கூறுகிறார், தனது செயல்கள் அனைத்தையும் துறந்து தன்னை முழுவதுமாக என்னிடம் அலைக்கடப்படுத்துபவன் என்னால் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா வகையிலும் காக்கப்படுகிறான். அவன் மேலும் மேலும் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற நான் அவனுக்கு உதவுகிறேன். அம்மனிதன் ஏற்கனவே சாருஷ்டி, பகவானுக்கு இணையான செல்வம் பெற்றவனாக அறியப்படுகிறான். பகவத்கீதையிலும் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை ஒருவன் சரணடைந்தவுடன் அவனது பொறுப்பை தாம் ஏற்றுக்கொண்டு அவனது பாவங்கள் அனைத்தையும் அவனை காப்பதாக அவனுக்கு உறுதியளிக்கிறார். அவனது அகத்தில் அமர்ந்து கொண்டு அவனுக்கு உபதேசிக்கிறார். அதனால் அப்பக்தன் மிக விரைவாக ஆன்மீக நிறைவில் வளர்ச்சி பெறுகிறான் என்று மேலே கூறியுள்ளது உறுதி செய்யப்படுகின்றது. இவ்வாறு தன்னையே சரண் கொடுப்பது ஆத்ம நிவேதனம் எனப்படும். பல்வேறு அறிஞர்களை பொறுத்தமட்டில் ஆத்மா பல்வேறு விதமாக விளக்கப்படுகின்றது. ஆத்மா சில சமயம் பிரம்மம் அல்லது ஆத்மாவை குறிப்பிடுவதாக கருதப்படுகின்றது. ஆத்மா சில சமயம் மனம் அல்லது உடலை குறிப்பிடுவதாக கருதப்படுகின்றது. ஆகையால் ஒருவன் தன்னை சரண் கொடுப்பது என்பதற்கு ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுப்பது என்பதற்கு ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுத்தல் என்று பொருள் அல்ல. மாறாக ஒருவன் தனது ஆத்மாவுடன் சேர்த்து தனது மனம், தனது உடல் எல்லாவற்றையும் பகவான் தொண்டில் சரணடைய செய்தல் என்று பொருளாகும். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் ஓர் அருமையான பாடல் ஒன்றினை இயற்றியுள்ளார். முற்றிலும் சரணடைந்த ஆத்மாவாக அவர் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது பாடுகிறார், எனது மனம், எனது வீட்டில் உள்ள செல்வங்கள், எனது உடல், இவ்வாறான எனது உடைமைகள் அனைத்தையும் போற்றுதற்குரிய பகவானே, நான் உமது தொண்டுக்காக உம்மிடம் பணிக்கின்றேன். இப்போது அவற்றை உமது விருப்பப்படி என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம். நீரே எல்லாவற்றையும் வைத்திருக்கும் பரம உடைமையாளராவீர். ஆகவே நீர் விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது எனக்கு பாதுகாப்பும் அளிக்கலாம். எல்லா அதிகாரங்களும் உம்மை சேர்ந்தன. நான் எனக்கு என்று உரிமை கொண்டாட எதுவும் இல்லை. ஸ்ரீ யமுனாச்சாரியாரும் பகவானை வழிபடும் போது இதே போன்றதோர் கருத்தினை பின்வருமாறு கூறுகிறார். போற்றுதற்குரிய பகவானே, நான் ஒரு மனிதனின் உடலிலோ அல்லது தேவனின் உடலிலோ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எனது வாழ்க்கை பாணி எதுவாக இருப்பினும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை.
ஏனென்றால் இவ்வுடல்கள் எல்லாம் ஜட இயற்கையின் முக்குணங்களின் உப தயாரிப்புகளாகும். இவ்வுடல்களை பெற்றிருக்கும் நான் என்னை உம்மிடம் அடைக்கலம் அளிக்கின்றேன். ஹரிபக்தி விவேகத்தில் ஒருவன் எவ்வாறு தனது உடலை ஆத்ம நிவேதனமாக அளிக்கிறான் என்பது பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. அதில் பக்தன் கூறுகிறான், விற்கப்பட்ட ஒரு விலங்கு தனது காத்தல் மற்றும் ஒப்புதலை பற்றி கருத தேவையில்லை. அதுபோல் நான் எனது உடலையும் எனது ஆத்மாவையும் உமக்கு அர்ப்பணமாக அளித்திருப்பதால் நானும் என்னை காத்தல் மற்றும் ஒப்புதலை பற்றி ஒரு சிறிதும் கருத மாட்டேன். அதாவது ஒருவன் தன்னையோ அல்லது தனது குடும்பத்தையோ காப்பது அல்லது ஓம்புவது பற்றி கவலைப்படக்கூடாது. ஒருவன் தனது உடலையும் ஆத்மாவையும் உண்மையிலேயே அடைக்கலம் கொடுத்து விட்டான் என்றால் அவனது ஒரே கவனம் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவது பற்றியதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு மற்றும் ஆத்ம நிவேதனத்தில் பக்தி கொண்டு என்னும் இவை இரண்டும் இருவேறு கடினமான வழிமுறைகள் என்று கூறுகிறார். ஆகவே பகவானுடனான இது போன்ற உறவு முறைகள் மிகவும் அரிதாகவே காணப்படக்கூடியதாகும். வளர்ச்சி பெற்ற பக்தர்களால் மட்டுமே இந்த இரு முறைகளையும் செயல்படுத்த முடியும். இதன் கருத்து ஆழ்ந்த ஆனந்தத்துடன் கூடிய சரணாகதியை காண்பது மிகவும் அரிதானதாகும். பகவானின் விருப்பத்திற்கு ஒருவன் முற்றிலும் தன்னை ஒப்படைத்தல் வேண்டும் என்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Thank you so much. கண்ணு சூப்பரா சரியாயிடுச்சு மாதாஜி. மாதாஜி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. கண்ணு சூப்பரா சரியாயிடுச்சு. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. சரியாயிடுச்சு. இதுக்கு ஸ்பெக்ஸ் போட்டுக்கிறேன் படிக்கிறதுக்கு மட்டும். ஸ்டில் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சோ இப்போ வந்து ஆத்ம நிவேதனம் அப்படினாலே டக்குன்னு ஒரு பேர் வரும். அது என்ன பேரு? ராஜா. அந்த ராஜா பேர் சட்டுன்னு வரல. பலி சக்கரவர்த்தி இல்ல, பல்லி மகாராஜ். கரெக்ட், பல்லி மகாராஜ். ரைட். அவரை மிஞ்சின ஒரு ஆத்ம நிவேதன் இல்ல. ஓகே, பட் அவரே எக்ஸாம்பிள் எடுத்தா நம்மளால எல்லாம் அப்படி பண்ண முடியாது. நம்மளுக்கும் கொஞ்சம் ஏதாவது 12th சாப்டர்ல கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி குழந்தைங்களா நீங்க எல்லாம் படுபேக்குனால உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் சொன்னா உங்களால மேனேஜ் பண்ண முடியாது. எனக்கு ஒண்ணு புரிஞ்சு வச்சிருக்கேன். அதனால நான் என்ன பண்றேன், உங்களுக்கு நீங்க வந்து என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி 5 ப்ராசஸ் சொல்லியிருக்காரு. யாருக்காவது ஞாபகம் இருக்க அந்த 5 ப்ராசஸ்? புஷ்ப மாதாஜி, பிரேமா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, பத்மா மாதாஜி சொன்னோன்னு என்ன மாதாஜி இன்னொரு தடவை சொல்லுங்க. கேள்வி சொல்லுங்க. கேள்வியே புரியல. ஓகே, கேள்வி. பலி மகாராஜ் தான் இருக்கிறதுலே கிரேட்டஸ்ட் டிவோட்டி. ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டார். ஒன் ஆஃப் தி கிரேட்டஸ்ட் டிவோட்டி. ஆமா மாதாஜி. நம்மளால எல்லாம் அவ்வளவு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ண முடியாது இல்ல மாதாஜி? ஒத்துக்கிறீங்களா? இல்ல ஒத்துக்கிறோம். நன்றி. சோ அதனால கிருஷ்ணர் என்ன சொல்லிருக்கீங்க சொன்னாருன்னா, மை டியர் கண்ணு குட்டிங்களா, உங்களுக்கு எல்லாம் அந்த ஸ்டாண்டர்ட் இல்ல, அதனால உங்களுக்கோசரம் நான் வந்து ஸ்டாண்டர்டா இருக்கிறேன். அதாவது பலி மகாராஜ் எப்ப பாரு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொன்னாங்களே அனன்ய சிந்தையந்தோமா, ரைட்? அதெல்லாம் பாசிபிளே இல்ல. நீங்க வந்து எப்பமாவது என்ன நினைங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்றாரு. சோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டெப் என்னன்னா, எப்ப பாரு யூ ஷுட் திங்க் ஆஃப் மீ, ரைட்? அது வந்து ஒரு ஸ்டெப். அந்த மாதிரி 5 ஸ்டெப் அவர் சொல்றாரு. ஆமா மாதாஜி. என்ன செய்யறாரு, என்ன நினைச்சிட்டு இல்ல நாட் which way you can approach me. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப். எத்தனாவது சாப்டர்ல சொல்றாருன்னு சொல்லுங்க, அப்புறம் கண்டென்ட் பாருங்க. நீங்களே சொல்லிட்டீங்க மாதாஜி. 12வது அது நிறைய பேர் கேட்கலையா மாதாஜி? அதான். ஓகே, 12th என்னையே நினைச்சுக்கிட்டு உன் கடமையை செய்யின்னு சொன்னாரு. அப்புறம் நீ யாரு, நான் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ வந்து என்கிட்ட இருந்து பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு அணு ஆத்மா, பகவானுக்கு தொண்டு செய்யறதா ஆத்மாவினுடைய கடமை அப்படிங்கறத அந்த ஞான யோகத்தின் மூலமாக அடையலாம். அடுத்து அஷ்டாங்க யோகம் அஷ்டாங்க தியானத்தின் மூலமாக அடையலாம். அப்புறம் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். அனன்ய பக்தி. உனக்கு அனன்ய பக்தியையும் மனம் புத்தி ஆத்மாவை முழுவதும் என் மேல வந்து நிலைநிறுத்த முடியலையா? 9 விதமான நவபக்தி முறைகளை பயன்படுத்தி என்கிட்ட இது பண்ணு, என்கிட்ட சரணடை, எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு என்கிட்ட சரணடை அப்படின்னாரு. எக்ஸலென்ட் புஷ்பம். எல்லாம் முடியலன்னா நீ வந்து நேரடியாக எனக்கு பக்தி செலுத்து. ஒரு சாதாரண அனன்ய பக்தி எனக்கு செலுத்தினிக்க அது நேர டைரக்டா மேலேயே போகலாம்.
வெரி வெரி பியூட்டிஃபுல். சோ என்னன்னா நம்ம எப்பவுமே பிளான் A பிளான் B கார் இந்த கடைசியில சரணாகதி மாதாஜி சரணடையும் தாரு மாதாஜி. தர்மங்களை எல்லாம் இதெல்லாம் வேண்டாமா? அடிக்கடி சொல்ற மாதிரி கேவல பக்தி. கேவல பக்தி. அதான் அனன்ய பக்தி. வெரி நைஸ் வெரி நைஸ். அனன்ய பக்தி. நீங்க சொல்றத நான் கேட்டேன், இப்ப நான் சொல்றத நீங்க எல்லாரும் கேட்பாங்க. ஓகே. சோ 12th சாப்டர்ல நீங்க எல்லாம் சொன்னதை குயிக்கா நான் சம்மரைஸ் பண்ணிடுறேன். இருக்கிறதுமே அனுஷனம், ரைட்? எவ்ரி செகண்ட் நம்ம திங்க் பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் அல்டிமேட். பள்ளி மகாராஜ் அந்த லெவல், நம்ம அம்பரீஷ் மகாராஜ் எல்லாம் கிருஷ்ணர் கிட்ட, கிருஷ்ணா என்ன பண்ற கிருஷ்ணா, அதெல்லாம் முடியவே முடியாது எங்களால, அனுஷனம் உன்னை பத்தி எல்லாம் நினைக்கவே முடியாது. அப்படியாமா? நோ ப்ராப்ளம், ஒரு லெவல் குறைக்கிறேன். என்ன லெவல் குறைக்கிறீங்க? ஓகே, நீ என்ன பண்றனா, நீ எல்லா வேலையுமே எனக்கோசரம் செஞ்சது, அதாவது நேஷ்காம கர்மயோகா. கிருஷ்ணா கிருஷ்ணா அதெல்லாம் முடியுமா? உனக்கோசரம் என்னால வேலை செய்ய முடியாது கிருஷ்ணா, இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். ஏன்னா எனக்குன்னு ஆசை இருக்கு, எனக்குன்னு வேலை இருக்கு. ஓ அப்படியாமா? இன்னும் இருக்கிறேன், சக்காம பண்ணுமா, அதாவது நீ வந்து என்ன பண்றன்னா எல்லாமே நினைக்கலாம், ரிசல்ட் ஒண்டி எனக்கு கொடுங்க. இந்த 3 ஃபாலோ பண்ணா டெஃபினட்டா நீ என்கிட்ட வந்துடுவ, கேரண்டி. ஓகே. ஓ கிருஷ்ணா கஷ்டம், ட்ரை பண்றேன் பட் டிஃபிகல்ட். ஓகேமா, அட்லீஸ்ட் மாதாஜி சொன்ன மாதிரி தியானம், அஷ்டாங்க ஞானம் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கொடுத்துட்டே இருக்காரு. ஆனா ஃபர்ஸ்ட் 3 வந்து கேரண்டி, அங்க லாஸ்ட் 3 வந்து கஷ்டம், ட்ரை பண்ணி பண்ணி நிறைய ஜென்மங்களுக்கு அப்புறம் மேல போவான்றது 12th சாப்டர்ல கொடுத்துருக்காங்க. அதுதான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சரண்டர் எவ்ரிதிங், பாடி மைண்ட் சோல், இது ஒரு கேட்டகரி. ஓகே, அதேதான் நம்ம ரிலேட் பண்றோம் பகவத்கீதையில நடந்தது. இது ஒரு கேட்டகரி பார்த்துட்டோம். இன்னொரு கேட்டகரியில என்னன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் அவர் கொடுக்குறது, எனிதிங் விச் வி லைக். கிருஷ்ணர் கொடுக்கறது இல்ல என்னன்னா, கிருஷ்ணருக்கு புஷ்பம் பத்திரம் புஷ்பம் பழம் தோளம் சொல்லிட்டாரு, ஒரே ஒரு பழம். ஓகே, அது கூட ஒரே ஒரு கிரேப். அது இல்ல, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு, நாட் வாட் வி ஹேவ். ஓகே, நம்ம என்ன கொடுக்க முடியுமோன்றத நம்ம பார்க்கணும். வாட் வி கேன். நீ எதையெல்லாம் உண்ணுகின்றாயோ, எதையெல்லாம் செய்கின்றாயோ, என்னெல்லாம் பண்றியோ அப்படின்ட்டு எல்லாத்தையுமே எனக்கு எக்ஸாக்ட்லி. சோ எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. அதுதான் ஃபர்ஸ்ட் நான் சொன்னது, ஃபுல் பாடி மைண்ட் சோல் அவங்க படிச்சது, ரைட்? உடம்பு மனது சரீரம். அது 3வது வந்து மனது சோல். சோல்னா ஆத்மா. 3 சரண்டர் பண்ண. அடுத்த லெவல் வந்து நீங்க சொன்ன மாதிரி என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே எனக்கு என் பேர்ல கொடுத்துட்டு உங்களுக்கு கொடுத்ததும் எனக்கு 2வது. ஓகே, இப்ப வந்து அதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பள்ளி மகாராஜ் வராரு. அடுத்தது வந்து எப்ப பாரு என்ன பத்தியே நினைச்சு பாருன்னா நம்ம பிரபுபாத் கூட வருவாரு. எப்ப பாரும் அதே கிருஷ்ணரோட ஞாபகம் தவிர வேற எந்த ஞாபகமே அவருக்கு இல்ல, ரைட்? பிரபுபாத் இந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம பிரபுபாத் மாதிரி இன்னொரு ஆச்சாரியா எப்ப பாரு கிருஷ்ணரை பத்தி நினைச்சிட்டு இருந்தாரு. யார் அவர்? ஹரிதாஸ் தாக்கூர். கரெக்ட், ஹரிதாஸ் தாக்கூர். மத்தவங்க நம்ம டிசிப்ளின் சக்சஷன்லயே ஒருத்தர் இருக்காரு, பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமி. பக்தி வேதாந்த சரஸ்வதி தாக்கூர், கரெக்ட். ஆனா அவரை பத்தி நம்மளுக்கு நிறைய ஸ்டோரி தெரியாது. ஆனா ஸ்டோரி தெரிஞ்ச ஒண்ணு சைத்தன்ய மகாபிரபு மாதாஜி. ஜெகநாத் தாஸ் இல்ல மாதாஜி, இவரு இப்ப இருக்கிறாரு மாதாஜி. அவர் என்ன, அவர் என்னண்டி இல்ல, நம்ம அவரு நம்ம எல்லாரும் மாயப்பூர்ல இருக்காரு. சாமி எல்லாம் இப்போ நான் சொல்றது ரொம்ப அனுஷனம் எப்பவுமே, அதாவது சாமியே வந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. அந்த மாதிரி சாமி அவருக்கோசரம் சைத்தன்யா. ஓகே, பட் சைத்தன்யா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிடலாம் நம்ம, அவ்வளோ பியூர். சைத்தன்யா ராதாராணி அவ்வளவு லெவலுக்கு பியூர். அவர்கிட்ட சாமியே வந்து பேசிட்டு அவருக்கோசரம் சாமி திருடினாரு, கிருஷ்ணர் திருடினாரு. ராமானந்தராய மாதாஜி. ராமானந்தராயில மாதவாச்சாரியா கிருஷ்ணருக்கோசம் தானே அவர் தீட்டோர் திருடனே ஆனாரு, தெரியும்ல அந்த கதை. சாட்சி கோபால், அதனால தானே அவர் திருடினாரு. சோ சாட்சி கோபால் கதை வேற. பட் இதுல வந்து என்னன்னா, அவர் வந்து திருடினாரு, கீர்ச்சோர் ஆனது வந்து நம்ம மாதவேந்திர பூரிக்கோசரம் அந்த கீரை திருடினாரு இல்லையா, அதனால ஆன அந்த கதை. சரிங்களா? சோ இந்த மாதிரி வந்து இன்னொரு கேட்டகரி எடுத்தீங்கன்னா, நான் கிருஷ்ணருக்கோசரம் எல்லாமே நான் பண்ற செயலே கிருஷ்ணர் தான். அனுமான், ரைட்? சீதா ராமாவை தூக்கிட்டு போறாங்க. ஞானமா பார்த்தா ஒரு பெண்மணிய வந்து தூக்கிட்டு போறதே தப்பு, ரைட்? இப்போ ரெஸ்பெக்ட். இப்ப வந்து அனுமான் வந்து தூக்கறிச்சே அவர் நோனாங்க. ஏன் சீதா ஒரு பெண்ன்றதால, அனுமான் ஒரு ஆண்ன்றதால அவங்க ரெஃப்யூஸ் பண்ணாங்களா? எஸ், நோ. அப்ப வந்து ஒரு பெண்ணை யாருமே தொடக்கூடாதுன்றாரு, அனுமான் வந்து நான் தூக்கிட்டு போறேன்றாங்க. அலோடா? அனுமான் மகன் தானே மாதாஜி. சீதாமாவை வந்து அனுமான் தூக்கினா மாதாஜி, அம்மா மகன் தூக்கலாம்.
ஆனா சீதாமா வந்து ராமருக்கு அவ்வளவு சரண்டர்னால அவர் என்ன சொல்றாங்கன்னா, அவரோட மகிமை வெளில வரணும்னா நீ என்ன கூட்டிட்டு போக கூடாது, அவர் தான் வரணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றேன்னா சரண்டர் வந்து டிஃப்ரெண்ட் லெவல்ஸ். திரௌபதி ஒரு லெவல்ல சரண்டர் ஆனாங்க. அந்த மாதிரி ஒரு சரண்டர்லயும் நிறைய தான் நான் சொல்ல வந்தேன். நம்மளால முடிஞ்ச ஒரே சரண்டர் வந்து குட்டியா ஒரு நமஸ்காரம் போடுறது. அட்லீஸ்ட் அதை நம்ம பண்ணுவோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ நெக்ஸ்ட் வந்து யார் படிக்கிறாங்க? பத்மா மாதாஜி. ஆஃபரிங் a favorite article and performing all endeavors to Krishna. இது ரெண்டு படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிடித்தமான ஒரு பொருளை படைத்தல். ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 41வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த நண்பா, எவன் ஒருவன் தன்னிடம் இருக்கும் மிகச்சிறந்த பொருளையோ அல்லது அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளையோ எனக்கு படைக்கிறானோ அவன் எக்காலத்திலும் நன்மை அடைவான். எல்லா முயற்சிகளையும் கிருஷ்ணருக்காக செய்தல் வேண்டும். நாரத பஞ்சராத்திரத்தில் ஒருவன் எவ்வாறு வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கிருஷ்ணரின் திருப்திக்காக செயல்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதில் உண்மையிலேயே பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் செயல்கள், அதுபோல் வாழ்வதற்கு தேவையான செயல்கள் என்னும் எல்லா வகையான செயல்களையும் கண்டிப்பாக செய்தல் வேண்டும். அதாவது பக்தி தொண்டிற்குரிய கடமைகளில் மட்டுமல்லாது கிருஷ்ண உணர்வில் அவனது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான செயல்களையும் செய்தல் வேண்டும். சான்றாக ஒரு பெரிய நிறுவனமோ அல்லது தொழிற்சாலையோ நடத்தும் ஒரு பக்தன் அது போன்ற உலகியல் உடைமைகளிலிருந்து வரும் பயன்கள் கிருஷ்ணரின் தொண்டுக்கு படைக்க வேண்டும். சரணடைந்த ஆத்மாவாக இருத்தல். ஹரிபக்த பக்தி விலாசத்தில் ஆத்ம சரணம் பற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. போற்றுக்குரிய பகவானே, உம்மை சரணடைந்துதான் உமக்குரியவன் என்பதில் உறுதியாக இருந்து அதற்காக தனது சிந்தனை, செயல், உடல் ஆகியவற்றால் செயல்படுவன் உண்மையில் உன்னத ஆனந்தத்தினை சுவைக்கிறான். நரசிம்ம புராணத்தில் பகவான் நரசிம்ம தேவர், எவனொருவன் என்னை வழிபட்டு என்னை சரணடைகின்றானோ அவன் எனது பாதுகாப்பின் கீழ் வருகிறான். நானும் அவனை எல்லா வகையான துன்பங்களில் இருந்தும் பாதுகாக்கின்றேன் என்று கூறுகிறார். துளசி போன்ற மரங்களுக்கு தொண்டு செய்தல். ஸ்கந்த புராணத்தில் ஒரே ஒரு செகண்ட் இது வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுதான் இந்த 3 ஸ்டோரியுமே. எந்த டைப் ஆஃப் சரண்டரிங் ஆஃப் த சோல்னு சொல்லிட்டு, அதாவது நம்மளோட ஆசைப்படுற சாமான் கொடுக்கறது ஃபர்ஸ்ட், ரைட்? அதுக்கு முன்னாடி வந்து சொன்னது வந்து நம்ம கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகுது கிருஷ்ணருக்கோசரம். அதாவது நான் பண்ற எல்லா வேலையும் அது பிரபுபாத் சொன்னது. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து நான் பிசினஸ் நிறைய வேலையில இருப்பேன், நேஷ்காமா மாதிரி. ஆனா என்னோட ஃப்ரூட்ஸை நான் கொடுக்குறது. இதுதான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. சர்விங் ஃப்ரூட் ட்ரீஸ் சச் ஆஸ் துளசி. ஒரு செகண்ட், வேற நிறைய பேர் படிக்கிறதுக்கு இருக்கீங்களா இல்ல வெறும் மல்லிகா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டும் மாதாஜி, புஷ்பா மாதாஜி படிக்கட்டும். புஷ்பா மாதாஜி படிச்சுட்டு அதுக்கப்புறம் மல்லிகா மாதாஜி படிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் பேரா பத்மா மாதாஜி மறுபடியும் படிக்கணும். சரிங்களா? இப்போ துளசி பத்தி சொல்ல போறாங்க. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். துளசியில வந்து 5 விதமான டெடிகேஷன் பண்ணலாம். மாதாஜி நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லுங்க என்னெல்லாம் பண்ணலாம் துளசி வச்சு. பார்க்காதீங்க, பார்க்காம சொல்லுங்க. துளசி ஆராதனை பண்ணலாம். துளசியை பூஜை பண்ணணும், தண்ணி ஊத்தணும், அப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணணும். அந்த இலையை எடுத்து பிரசாதத்துல வச்சாதான் அது வந்து முழுமை பெறும் அந்த பிரசாதம். மாதாஜி அது மெடிசனா யூஸ் பண்ணலாம் மாதாஜி. கஷாயம் எல்லாம் சரியா போடும். உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்கல. வெரி நைஸ் ஆன்சர். மெடிசனா யூஸ் பண்ணலாம். துளசியை எப்படி கவனிக்கிறதுன்னு கேட்டேன். தினம் பூஜை பண்ண தண்ணி ஊத்தணும், பூஜை பண்ணணும். ஏன் பண்ணணும் மாதாஜி இதெல்லாம்? எனக்கு என்ன லாபம் மாதாஜி இதெல்லாம் துளசிக்கு பண்ணா? தூய்மை அடைவோம் மாதாஜி நம்ம. மாதாஜி இல்ல அந்த நொடி அதுல இருந்து பட்டு வரக்கூடிய அந்த காற்றானது நமக்கு வந்து நல்லது கொடுக்கும். விஷ ஜந்துக்கள் எல்லாம் நமக்கு நம்ம வீட்டுல அண்டாது. அதெல்லாம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி மார்க்கத்துல முன்னேறுவோம். வெரி நைஸ் பாயிண்ட். எல்லாம் நீங்க சொன்ன எல்லா பாயிண்ட்டும் பெர்ஃபெக்ட். யார் கடைசியா சொன்னாங்க பக்தி மார்க்கத்தில் முன்னேறுவோம்? மல்லிகா மாதாஜி இல்ல சங்கீதா மாதாஜி. வெரி அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம செயின்ல இது துளசி மாலை எதுக்கு போடுறோம்? யமபயம் வராது.
துளசி பையா இருந்தா யமதூதர்கள் வரமாட்டாங்க, விஷ்ணு தூதர்கள் தான் வருவாங்க. எக்ஸாக்ட்லி. சோ துளசி இருந்தா யமதூதர்கள் வரவே மாட்டாங்களாம். சோ இதுக்கு ஒரே ஒரு லைன்ல ஒரே ஒரு கதை. நம்ம ஜகாய் மகாய் வந்து பண்ண பாவங்கள் எப்படின்னா, மனுஸ்மிருதா ஓபன் பண்ணி பண்ணுவாராம் பாவம். மனுஸ்மிருதால என்னெல்லாம் பண்ணக்கூடாது இருக்கோ அதெல்லாம் பண்ணுவாங்களாம், அவங்க காம்படிஷன் மாதிரி. சரி, சித்திரகுப்தா கிட்ட வந்து மனுஸ்மிருதா வந்து ஓபன் பண்ணி இந்த கதையை சொல்லு அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, என்ன பனிஷ்மெண்ட்னா சித்திரகுப்தா சொல்றாரா, இவரோட பனிஷ்மெண்ட்டுக்கு நான் புக் எழுத ஆரம்பிச்சேன்னா எனக்கு ரூமே பத்தாது. அவர் பனிஷ்மெண்ட் கேட்க அப்படியே கேட்டுட்டு கேக்குறச்சு இந்த மாதிரி லிபரேட் ஆயிட்டாரு நித்யானந்தா பிரபு மூலமா அப்படின்னு கேட்கிறாரு. அது கேட்ட உடனே அவர் மயங்கி அடிச்சே முடிஞ்சிட்டாரு. யமராமா மயங்கிட்டாரேன்னு பயந்தா கடைசியா அவர் அதுக்கு மயங்கல. அவர் ஏன் மயங்கினாருன்னா, அப்படி இருக்கிற மோசமான அவர் கூட இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு அப்படின்னு கேட்ட உடனே அவர் அந்த இதுலயே அவர் மயங்கி வந்துட்டாரு. எனக்கு இந்த கதையை அவ்வளவு எந்துவா சொல்லல, அடுத்த தடவை நான் சொல்றேன். பட் துளசிக்கு அவ்வளவு பவர் இருக்கு, அதுக்குதான் சொல்ல வந்தேன். இப்ப வந்து புஷ்பா மாதாஜி 2 பேரா படிங்க இதுல. அதுக்கப்புறம் வந்து மல்லிகா மாதாஜிக்கு சான்ஸே கிடைக்கல, அவங்க வந்து ஒரு 2 பேரா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துளசி போன்ற மரங்களுக்கு தொண்டு செய்தல். ஸ்கந்த புராணத்தில் துளசி மரத்தை போற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. எனது பாவங்கள் அனைத்தையும் விரைந்து நீக்கும் துளசி மரத்திற்கு நான் எனது மரியாதைக்குரிய வந்தனங்களை செலுத்துகிறேன். அம்மரத்தை காண்பதாலும் தொடுவதாலும் ஒருவன் தனது எல்லா துன்பங்களிலிருந்தும் பிணிகளில் இருந்தும் விடுபடுகிறான். அத்துளசி மரத்தை வணங்கி அதற்கு சிறிது நீர் வார்ப்பவன் யமராஜனின் இருக்கைக்கு செல்லும் அச்சத்தினின்று விடுபடுகிறான். ஒருவன் எங்கேயாவது ஒரு துளசி மரத்தினை வளர்த்தான் என்றால் அவன் நிச்சயம் பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமுடையவன் ஆகின்றான். கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு துளசி இலைகள் பக்தியுடன் அர்ப்பணிக்கப்பட்டது என்றால் அங்கே முழுமுதற் கடவுள் மீதான அன்பு முழு வளர்ச்சி பெற்றதாக இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ பாத்துட்டீங்க இல்லையா, யமனும் பயந்து ஓடிடுவாரு, அண்ட் கிருஷ்ணா கிட்டயும் யாருக்கெல்லாம் துளசி பிடிக்குமோ அவங்களுக்கு எல்லாம் கிருஷ்ணருக்கும் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? எஸ் மல்லிகா மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. தேங்க்யூ புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்தியாவில் எல்லா இந்துக்களும் அவர்கள் வைஷ்ணவர்களாக இல்லாத போதும் துளசி மரத்திற்கு தனி கவனம் செலுத்துகின்றனர். துளசி மரம் வளர்ப்பதற்கு கடினமான பெரிய நகரங்களில் கூட இச்செடியை பத்திரமாக பாதுகாக்கும் மனிதர்கள் காணப்படுகின்றனர். அவர்கள் இச்செடிக்கு நீர் வார்த்து அதனை வணங்குகின்றனர். ஏனென்றால் துளசியை வழிபடுவது பக்தி தொண்டில் மிக மிக முக்கியமான ஒன்றாகும். ஸ்கந்த புராணத்தில் துளசியை பற்றி மற்றொரு குறிப்பும் காணப்படுகின்றது. அது பின்வருமாறு: துளசி எல்லா வகையிலும் புனிதமானதாகும். அதனை காண்பதாலும் தொடுவதாலும் நினைப்பதாலும் வழிபடுவதாலும் விழுந்து வணங்குவதாலும் அதை பற்றி கேட்பதாலும் அதனை வளர்ப்பதாலும் எப்போதும் புண்ணியமே உண்டாகின்றது. மேலே கூறியுள்ளவாறு துளசி மரத்துடன் தொடர்பு கொள்ளும் ஒருவன் வைகுண்ட லோகத்தில் எக்காலத்திலும் வாழ்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துளசி வந்து இப்போ நம்ம துளசி ஆர்த்தி பண்றது மாதாஜி, ஏன் மாதாஜி கஷ்டமான பாட்டு வாயிலும் வரல, பெங்காலி பாட்டு போட்டு எனக்கு காலையில கழுத்து அறுக்கிறீங்களேன்னு யாருக்காவது ஃபீலிங் இருந்துச்சுன்னா இதை பாருங்க, ப்ரூஃப். ஏன் நான் படிக்க வைக்கிறேன், உங்களை எல்லாம் டார்ச்சர் பண்றேன் அப்படின்னு. ஓகேயா? இவ்வளவு சைலண்டா இருந்தா இன்னும் கன்வின்ஸ் ஆகலையா? ஓகே மாதாஜி. எஸ் மாதாஜி. மாதாஜி புரிஞ்சு. உங்களுக்கு டார்ச்சரா இல்ல மாதாஜி. நன்றி மாதாஜி. ஏதோ உங்களுக்கு இல்ல, பட் எனக்கு வந்து யாராவது இவ்வளவு வந்து படின்னு சொன்னா நானே நினைப்பேன், இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, வாயிலே நுழைக்க மாட்டேன் பெங்காலி சாங். பட் என்னன்னா துளசிக்கு அவ்வளவு. Instead of torture, it is very sweet for us. Thank you Mathaji. Thank you Mathaji. Hare Krishna. It is not torture, it is sweet. Very nice. Hare Krishna. ஜனவரில இருந்து பத்மா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, பிரேமா மாதாஜி எல்லாம் டீச்சர்ஸ், நியூ டீச்சர்ஸ். ஆபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு சீக்கிரம் வரும். ஹரே கிருஷ்ணா. அது கத்துக்க ஈஸி தான் மாதாஜி பாட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் வைகுண்டம் போறதுக்கு ஷார்ட் ரூட் கேக்குறாங்க இல்லைங்க மாதாஜி. துளசி ஆரத்தி பண்ணாலே ஷார்ட் ரூட் அப்படின்றது இப்ப நம்ம படிச்சோமே மாதாஜி. தேங்க் யூ சோ மச் பாபு. அதுதான் வெயிட் பண்ண யாராவது வைகுண்டத்துக்கு துளசி ஆர்த்தி பண்ணாதான் நம்மளுக்கு எல்லாம் எப்பவுமே ஷார்ட் கட் வேணும் பிரபு. ஏன்னா லாங் ரூட் எல்லாம் நம்மளுக்கு டைம் இல்ல. ரெண்டாவது நம்ம எல்லாம் எப்பவுமே நம்மளுக்கு ஷார்ட் கட் தான். சோ ஃபர்ஸ்ட் வந்து அங்க பாத்தீங்கன்னா சைத்தன்யா மகாபிரபு வர வச்சது கூட நம்ம இவரு அத்வைத ஆச்சாரியா வந்து துளசிய வச்சு தண்ணி ஊத்திதான் அவர் வா அப்படின்னு சொல்றாரு. சோ அதுதான் விஷயம். அண்ட் ரெண்டாவது இது வந்து எப்படின்னா துளசி பெல்ட் வந்து நாய் பெல்ட் மாதிரி ஐடென்டிபிகேஷன், கிருஷ்ணரோட டிவோட்டி அப்படின்னு. சோ யம தர்ம ராஜா எல்லாருமே வந்து யூட்டர்ன் அடிச்சு போயிடுவாங்க. சோ அதுதான் ஸ்பெஷல். அண்ட் இதுல இன்னொரு ஃபேமிலி ஸ்பெஷல் இருக்கு, இதை நான் சொல்ல மறந்துட்டேன்.
உங்களுக்கு எல்லாம் டைம் இருக்கு மாதாஜி, எனக்கு இல்ல மாதாஜி. ஷார்ட் கட் தான். எனக்கும் தான். எனக்கு ஷார்ட் கட் தான். எங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பீரியட் தான். அந்த ஷார்ட் பீரியடுக்குள்ள நாங்க என்னென்ன செய்யணுமோ மாதாஜி, யாருக்கு என்ன ஆயுசுன்றது தெரியாது மாதாஜி. எக்ஸாக்ட்லி. தேங்க் யூ மாதாஜி. யாருமே டைம் இல்ல. நிறைய லைஃப் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் மாதாஜி. எல்லாரும் ஒரே டைம் பேக் பண்ணி மாதாஜி நாங்கெல்லாம் பரீட்சித் மகாராஜாட்டம் மாதாஜி. நாங்கெல்லாம் மாதாஜி நம்ம எல்லாருமே யாருமே பரீட்சித் மகாராஜ் மாதிரி இல்ல மாதாஜி. ஏன் சொல்லவா, பரீட்சித் மகாராஜ் அன்பார்ச்சுனேட். ஆனாலும் ஒரு லக்கு 1 வீக் இருக்குன்றதா அவருக்கு தெரியும். நம்மளுக்கு அது கூட தெரியாது. நம்ம நிலைமை இன்னும் ரிஸ்க். அதனால நமக்கு தெரியாது எந்த நிமிஷம் தெரியாது, ராத்திரியோ நாளையோ தெரியாது. அதுக்குள்ள என்னன்னு பரீட்சித் மகாராஜோட கடைசி நாள்னு வச்சுப்போம் நம்ம. 7வது நாள். இல்ல நம்மளுக்கு அதெல்லாம் இல்ல. நம்மளுக்கு இன்னும் அவ்வளவு பக்தி வரல மாதாஜி. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். சோ எல்லாரும் கொஞ்சம் பே அட்டென்ஷன். சரிங்களா? அப்புறம் இன்னொரு கதை சொன்னோம், குட்டி கதை, பர்சனல் கதை. எனக்கு 2 பூனை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு பெரிய, ரெண்டுமே ஒரே வயசு காட்டுனீங்க, இன்னொன்னு காட்டல. எதை பாத்தீங்க? ஒரு பூனை, குட்டி பூனை கோடு கோடா இருந்தது. குட்டி பூனை கோடு கூட இருக்கிறது சுறுசுறுப்பான பூனை. இன்னொரு பூனை இன்னொரு பூனை நான் அடுத்த தடவை காட்டுறேன். அது சோம்பேறி பூனை, குண்டு பூனை. ஆனா அதுதான் குட்டி ஆக்சுவலா. அந்த குண்டு பூனை யூசுவலாவே சோம்பேறி. பர்ஷியன் கேட் ஒரே இடத்துல இருக்கும், ஒண்ணுமே பண்ணாது, நடக்கும், பட் கொஞ்சம் சோம்பேறி வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த சோம்பேறி பூனை என்ன பண்ணிச்சுன்னா, நான் சொல்லவே மறந்துட்டேன் உங்களுக்கு. நேத்து ஊருக்கு போறதுக்கு முன்னாடி பால்கனில நிக்குது, கையை ஏதோ இப்படி இப்படி வந்து என்னதான் பண்ணுது அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் என்ன பார்த்து முறைக்குது, என் பொண்ணை பார்த்து முறைக்குது, இப்படி பண்ணுது. அப்புறம் கையெல்லாம் விட்டு என்னமோ பால்கனி இழுக்குது. என்னடான்னு பார்த்தா என்னோட துளசி செடியோட ஒரு இலை, ஒரு ஸ்டெம் பால்கனிக்கு வெளில போயிடுச்சான். அது வெளில போக கூடாது, அது வீட்டுக்குள்ளதான் துளசி செடி இருக்கணுமா. அதுக்கு அவ்வளோ நேரம் அட்டகாசம் பண்ணிட்டு 2 செடி வெளில போயிருக்கு, சின்ன செடி இழுத்துச்சு, இன்னொரு செடி இழுக்க முடியல அதனால எங்களை கூட்டிட்டு போய் இழுக்க சொல்லி பாக்குது, பண்ணு. அப்புறமா எங்களால தாங்கவே முடியும். ஃபர்ஸ்ட் நீங்க நான் சொன்னா நீங்க நினைப்பீங்க மாதாஜி அதெல்லாம் பூனை பண்ணுமா, லூஸ் மாதிரி நீங்க பேசுறீங்களேன்னு. நானே நம்பல. கடைசியில என் பொண்ணுதான் சொன்னா, அவளே நம்ப மாட்டா ரைட் இந்த காரணத்தை. ஆனா அவ சொன்னா, ஐயோ இது என்ன இப்படி பண்ணுதுன்னு தாங்க முடியல. எங்க அம்மா சொன்னா, ஐயோ இது பாரு துளசி செடி அதுக்கு எவ்வளவு புரியுதோ இல்லையோ, ஆனா நம்ம பால்கனி விட்டு யாரும் கை வெளில விடக்கூடாது, அது கூட வெளில போடக்கூடாது. அதனால துளசி செடியோட நம்ம செடி அது ஏன் பால்கனி விட்டு வெளில போகுதுன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சுக்கு. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம கிண்டலா அடிக்கலாம், இது நினைக்கலாம், நம்ம பண்றது எக்ஸாஜரேஷன் நினைக்கலாம். ஆனா எதுக்கு சொல்றேன்னா, யாருக்கு எந்த ஃபார்ம்ல எந்த பக்தி இருக்கு நம்மளுக்கே தெரியாது. அது பூனை முட்டாள்தனமா, ஏன்னா ஒண்ணுக்கு பண்ணா ஓகே, இன்னொரு தடவையும் பண்றது. உங்க வீட்டுல இருக்கு. நாங்க கேக்குற மாதிரி உங்க பூனையும் அந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனால அது பக்தி வளர்ந்துருச்சு. ஆமா, நான் அடுத்த ஜென்மத்துல மனித பிறவிதான் கண்டிப்பா மாதாஜி. ஒண்ணு மனித பிறவி, இல்ல நேரா கோலோகத்துக்கு பூனையாவே போயிடும்னு நினைக்கிறேன். சோ 2த்துல ஒண்ணு கேரண்டி. ஆனா ஏன்னா இன்னைக்கு நான் முன்ன நேத்து துளசி வச்சு பார்த்தா இந்த மாதிரி நடக்குது. சோ இதெல்லாம் நானே ரொம்ப க்ளோஸ் டு சயின்ஸ். ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட சயின்ஸ் இருந்தாதான் நம்ப. ஏன்னா நீங்க எல்லாம் ஜபம் பண்ணுங்க நாங்கெல்லாம் சொன்னோன்னே நீங்க எடுத்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஜபம் பண்ணுங்க அப்படின்னு ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும் நான் சொல்லியிருக்கேன்ல. அவ்வளவு கேட்டு லெவல் 1 எல்லாம் முடிஞ்சு லெவல் 2 அப்பதான் மாலையே கையில எடுத்தேன், நம்பிக்கை சோ அதனால நான் ஈஸியா டக்குன்னு நம்ப மாட்டேன். எனக்கு ஃபுல் கன்விக்ஷன் வரணும். அதனால நான் 10 தடவை போய் நிஜமாவே பூனை சொல்றதெல்லாம் அனலைஸ் பண்ண அப்புறம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இது ரொம்ப இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு இருக்கும், ஆனா நிஜமாவே நடந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். சரிங்களா? தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. There are the same thing that little children they cite this slokas like this Manasvi and all that. So sweet, you know? So sweet. ஆமாமா. அந்த மானஸ்வின்னு ஒரு ஸ்டூடெண்ட், ஐ திங்க் நான் கிளாஸ் எடுக்கச்சு 9 years அவ இப்போ 10. அவன் 9ல தான் சொன்னேன்ல, அவன் மாதாஜி பிரபுஜி தான் சொல்லுவான். பூனை கூட பூனைன்னு சொல்ல மாட்டான் வாயில. அந்த லெவலுக்கு ரொம்ப டெடிகேட்டட். அவ வாயில எல்லா ஸ்லோகம், அது என்ன ஸ்லோகமா இருந்தாலும் பகவத்கீதா, பாகவதம், சைத்தன்ய சரன்னு வரும். அது எப்படி வருதுன்னு தெரியல. அவளுக்கு இங்கிலீஷே சரியா படிக்க வருமானு எனக்கு டவுட். அதாவது 8 வயசு குழந்தைக்கு எப்படி அவ்வளவு கிரிப் வரும்? ஆனா எது கொடுத்தாலும் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல 7 வயசு குழந்தை நான் பார்த்தேன் மாதாஜி. பிரதர் ஃபார்வர்ட் கீதையில இருக்கக்கூடிய ஸ்லோகம் எல்லாத்தையும் எது கேட்டாலும் அவங்க ஜட்ஜு 8வது சாப்டர்ல 3வது ஸ்லோகங்கிறாங்க, டக்குன்னு சொல்லுது. இதெல்லாம் சான்ஸே இல்ல, நமக்கு எல்லாம் வர சான்ஸே இல்ல. அதெல்லாம் பாக்குறப்ப நம்ம ஒண்ணுமே இல்லைன்னு இருக்கு. அதையே நினைச்சிட்டு இருந்தேன். எப்படி அவங்க பக்கத்துல அவங்க அப்பா நிக்கிறாரு, 4-5 பேரு ஜட்ஜஸ் உட்கார்ந்து இருக்காங்க.
எப்படி அது படிச்சு ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க சொல்லிக்கல கர்மா போன ஜென்மத்துல என்ன இருந்ததோ அது கண்டினியூஷன் என்ன, அது போல இருக்குன்றது என்னுடைய யோகம். விட்டக்குறை தொட்டக்குறைன்னு சொல்லுவாங்க. விட்டக்குறைன்னு சொல்லுவாங்க மாதாஜி. விட்டக்குறை அத நல்ல பாடகனா இருந்தாக்கா அதனுடைய தொடர்ச்சி அடுத்த ஜென்மத்திலையும் அதோட பக்கத்துல ப்ரௌடா நிக்கிறாரு. அப்படியே ஒரு அது மட்டும் இல்ல மாதாஜி, அதே மாதிரி இந்த பிக்சர்ஸ் எல்லாம் வரையறாங்க பாருங்க, அவங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். பாடுறவங்க, ஸ்லோகம் சொல்றவங்க எல்லாருமே பவர். சரி, இப்ப நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நான் வந்து எனக்கோசரம் 5 minutes கொடுங்க. ஏன்னா அது சிக்ஷாஷ்டகம் பாடலான்னு பிளான் போட்டு டிராப் ஆகக்கூடாது. நீங்க ஸ்கிரீன்ஷாட் கூட இல்ல, நான் கடற்கடன்னு முடிச்சிட்டேன். சரிங்களா? வாஞ்சா கல்பத ரூபியச்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா. சிக்ஷாஷ்டகம் முடி பாடுறேன். ஹரே கிருஷ்ணா. No, that's okay பிரபு. வேணும்னா பண்ணுங்க, அவங்க கேட்டுக்கோங்க. ஷேர் வேணுமா ஸ்கிரீன், இல்ல நான் ப்ரோசீட் பண்ணுவேன்? பண்ணுங்க மாதாஜி. ஷேர் பண்ணிட்டு இருங்க மோகன்தாஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. சேதோ தர்ப்பணமார்ஜனம் பவ மஹாதாவாகி நிர்வாபனம் श्रेयः कैरव चन्द्रिका वितरणम् विद्यावधू जीवनम् आनन्दाम्बुदिवर्तनं प्रतिपदम् पूर्णामृता स्वागतम् सर्वात्मा स्थापनं परं विजयते श्रीकृष्ण संकीर्तनम् नामकारी बहुधा निज सर्वशक्ति तत्रापि तानि अमृत स्मरणेन काल एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवमिदृशम् इहा जनुरानुराग तृणादपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानिनामादनेन कीर्तनीयः सदा हरि न धनं न जनं न सुन्दरी कविताम्बा जगदीश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवतात् भक्तिरकैतुकी त्वयि आशिश्लवा पादरशं पिनस्तु वाम् आदर्शमां मर्मतां करोतु वा यथा तथा वितटाटुलं पटु मत्प्राणनाथस्तु स एव नापरः अयि नन्दतनुज किङ्करं पतिताम्बा विषमे भवाम्बुदो कृपया तव पादपङ्कज सितधूली सदृशं विचिन्तय वदनं गलदश्रुधारया गदनं गद्गदरुद्धया गिरा पुलकैर्वपुदं वपु कदा युवनाम ग्रहणे गविष्यति युगायिदं निमिषेण चक्षुषा पाविशायिनां शून्यायिदं जगत् सर्वं गोविन्द विरहे नम्यम् आशिश्लवा पादरसं पिनस्तु माम् आदर्श मां हर्महतां करोतु वा यथा तथा विदटाटुलं पटु मत्प्राणनाथस्तु स एव नापरः हरे कृष्णा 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 हरि हरे
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Hare. Hare Krishna. Thank you so much. 2 தடவை நான் லாஸ்ட் பேரா பாடுறேன். யூசுவலா 4க்கு அப்புறம் 2 தடவை பாடி பிராக்டிஸ் ஆயிடுச்சு. சோ அதுவே வந்துச்சு. சாரி. நல்லா இருந்துச்சு மாதாஜி, ரொம்ப நல்லா இருந்துச்சு, அற்புதம்.